இந்த சாங் பேர் வந்து மாதாஜி கிருஷ்ண தேவ பவந்தம் வந்தே அப்படின்னு சொல்றது. இது வந்து அபிஷியல் நேம் வந்து வால்யூம் 6 சாங் 24. இதை எழுதினது வந்து நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ரூப கோஸ்வாமிஜி எழுதியிருக்காரு. இது புக் வந்து சத்வமாலா அப்படிங்கிற புக்ல இருக்குது. இது வந்து சன்ஸ்கிரிட்ல வெர்ஷன்ல தான் இருக்கு மாதாஜி. இது நான் ஆரம்பிக்கிறேன் அந்த சாங் கீர்த்தனை. Shri Krishna Deva Bhavantam Bande Krishna Deva Bhavantam Bande Mana Manasa Madhukaram Arapaya Nijapada Pangaja Marakande Mana Manasa Madhukaram Arpaya Nijapada Pangaja Marakande Krishna Deva Bhavantam Bande Krishna Deva Bhavantam Bande Yatya Visamadisho Vidirabhipashyati Natava Nagakrahamarsim Yatya Visamadisho Vidirabhipashyati Natava Makarmahamarsim Idame chami nisamaya tavachutha tada avikripa bhuta vishim idame chami nisamaya tavachutha tada avikripa bhuta vishim Krishna Deva Bhavantam Bande Hare Krishna Mataji. Hare Krishna. Krishna Deva Bhavantam Bande Bhaktirudanchati Yatya Vimadava Natvai Mamati Dhamatri Bhaktirudanchati Yatya Vimadava Natvai Mamati Dhamatri Parameshwara Tata Avidavadiga Durgadagatanavidari Parameshwara Tata Avidavadiga Durgadagatanavidati Krishna Deva Bhavantam Bande Krishna Deva Bhavantam Bande I am Avilodaya Sanatana I am Avilodaya Sanatana Kalita Budara Sabaram I am Avilodaya Daya Sanatana Kalita Budara Sabaram Nivisadu Nityam Imahatanindini Vendan Madhuri Masaram Nivasadu Nityam Imahatanindini Vendan Madhuri Masaram Krishna Deva Bhavantam Bande Krishna Deva Bhavantam Bande Manamanasa Madhukaram Arabhaya Nijapada Pangaja Makarande Krishna Deva Bhavantam Bande Krishna Deva Bhavantam Bande இதோட மீனிங் ரொம்ப சூப்பரா இருக்கு மாதாஜி. ரொம்ப அருமையான பிரபு. முழு சமாதியில் இருக்கும் பிரம்மாவால் உனது கால் விரல் நகங்களின் நுனியில் இருந்து ஒரு பிரகாசத்தின் ஒரு கதிரை கூட இன்னும் பார்க்க முடியவில்லை என்றாலும் ஓ அச்சுதா
உனது வியக்க வைக்கும் கருணையின் அலைகளை கேள்விப்பட்டு உனது அருளை பெற நான் ஏங்குகிறேன். இரண்டாவது, மாதவா, உனக்காக பக்தி என்ற அளவு கூட பக்தி என்னிடம் இல்லை என்றாலும் முடியாததை சாத்தியம் ஆக்கும் உனது அசாத்திய சக்தியால் என் மனதின் ஆசைகளை எல்லாத்தையும் நிறைவேற்றுவாயாக. மூணாவது, அவர், ஓ சனாதனா, உன்னுடைய தாமரை பாதங்கள் அத்தகைய அற்புதமான ரசத்தால் நிரம்பி இருப்பதால் மற்ற அனைத்தையும் வெட்கப்படுத்தும் அந்த அமிர்தத்தின் என் மனதின் தேனி எப்பொழுதும் அசையாமல் இருக்கட்டும். ஏனென்றால் அவை எல்லா இனிமைக்கும் சாரமாகும். இது என்னுடைய ஒரே பிரார்த்தனை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தண்டவத் பிரணாம் பிரபு. அதாவது ரூப கோஸ்வாமி, நாம எல்லாம் அவரை தான் ஃபாலோ பண்றோம் இல்லையா? ரூப அனுதாஸ் அவரே என் மனசுல கொஞ்சம் கூட பக்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அப்படின்னா எந்த அளவுக்கு எலிவேட்டடா இருக்கணும் அவர் அப்படிங்கறத நாம இந்த இடத்துல பார்க்கணும் இல்லையா? சோ நாம கொஞ்சம் பக்தி கொண்டாலே எஸ், நான் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்து விட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த காலகட்டங்களை, எஸ் நானும் பக்தி செய்கின்றேன், எனக்கு நான் பண்ற பக்தியே மேன்மையானது அப்படின்னு வாதிக்கக்கூடிய காலகட்டங்கள் இப்போ இல்லையா? அப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலுமே, அதாவது ரூப கோஸ்வாமி அவர்கள் சொன்னார், எனக்கு உண்மையில பிரேமையே கிடையாது, பிரேமையே என்பதே எனக்கு என் மனசுல கிடையாது, அத்தகைய பிரேமையை வளர்த்து கொள்வதற்கு உன்னுடைய கருணையை யாசிக்கிறேன் தான் பக்தி ரசாமிர்த சிந்துல அவர் சொல்லியிருக்கிறதே அதுதான். சோ அதனால ஐ எம் நாட் குவாலிஃபைட் அப்படின்றத ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கின்றார். ஒரு பக்தனுக்கும் இத்தகைய மனப்பக்குவம் கண்டிப்பாக தேவை. எஸ், நாம பக்தி பாதையில முன்னேறி கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனாலும் நாம பக்தியில இந்த அளவுக்கு லெவல் ஹையஸ்டா வந்துட்டோன்ற அந்த நினைப்பு மட்டும் நாம என்னைக்கும் எடுத்துட்டு வரவே கூடாது. அது நமக்கு பக்தியில முன்னேற்ற பாதைக்கு அது தடைக்கல் அப்படிங்கறத நாம நன்னா புரிஞ்சுக்கணும். whenever we feel satisfaction இந்த பக்தியில அதாவது எஸ் ஐ ஹவ் அச்சீவ்ட் அப்படின்ற அந்த நான் இதை அடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி கொள்றோம்னு வச்சுக்கோங்களேன். நான் செய்யக்கூடிய பக்தி தான் மேன்மையானது, ஐ எம் கிரேட்டஸ்ட், இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணி அவரை விட நான் தான் கிரேட் இல்லையா? இப்பதான் மாதாஜி படிச்சாங்க. ஸோ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட கூட சேலஞ்சபிளா இருக்கக்கூடிய டிவோட்டிஸ் கூட உண்டு. சோ அத்தகைய நிலையில் இருப்பவர்களும் உண்டு. அப்படின்னா அவ்வளவு அஜ்ஞானம் என்று பொருள். சோ அதுல இருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அஜ்ஞானத்தில் உணர்பவர்கள் தான் எப்பொழுதுமே நாம ஹையஸ்ட்ல இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு உண்டு. நான் ஞானத்திலும் சரி அனைத்திலுமே நான் தான் சர்வ வல்லமை என்று நினைக்கக்கூடியவர்களும் உண்டு. எனக்கு அதாவது பல யாகங்கள் செய்வேன் இல்லையா, இப்படி எல்லாம் நினைக்கக்கூடிய இது சிவ்வார் இன்புறுவேன் அப்படிலாம் நினைக்கக்கூடிய அதாவது பக்தர்களும் உண்டு. அதனால எப்பவுமே பக்தியில நிறைவடைய கூடாது, பக்தியில இன்னும் நாம நிறையவே முன்னேற வேண்டி இருக்கு அப்படின்னு நினைச்சுட்டு நம்முடைய பிரயத்தனங்களை மட்டும்தான் நம்ம செய்யணும். எந்த அளவுக்கு நம்ம பக்தியில முன்னேற்றம் அடைந்திருக்கின்றோம் என்பது எல்லாம் வல்ல இறைவனுக்கு தான் தெரியும், நமக்கு கண்டிப்பாக தெரியாது. அதனால பக்தியை நாம எவாலுவேஷன் பண்ணக்கூடாது, பகவான் எவாலுவேட் பண்றதுக்கு நாம விடணும் இல்லையா? சோ அருமையான விளக்கம் அந்த பாடல். அதான் மாதாஜி, அது நான் அந்த பாட்டு கேட்டு தான் மீனிங் பார்த்தேன். அதுல ஒரு சப்தம், ஒரு சவுண்ட் வருது, எல்லா அளவு கூட என்கிட்ட பக்தி இல்லை அப்படிங்கிறாரு. ஆமா, இவ்வளவு பெரிய ஒரு டிவோட்டி, பகவானோட சொந்த சுத்த பக்தரே இப்படி சொல்லும்போது நம்ம எல்லாம் எந்த மொழிக்கு கனிஷ்ட அதிகாரி ஸ்தானத்துல கூட இல்லை நம்ம. கரெக்ட். அதனால எப்பவுமே நம்ம நம்மள நாமளே உயர்த்தி கொள்ளக்கூடாது இந்த செயலில் மட்டும் எப்பொழுதுமே. அப்படின்னா நம்மளுடைய லெவல்ல தாழ்த்திக்கணும்னு நான் சொல்லல, பட் உயர்ந்து செல்லக்கூடிய நிலை நமக்கு ஒரு குருனுடைய எவாலுவேஷன் இருக்கணும். நமக்கு நம்மள நாமளே எவாலுவேஷன் பண்ணிட்டு நாம ஹையஸ்ட் லெவல் ரீச் ஆயிட்டோம் அப்படின்னு நம்ம என்னைக்கு நினைக்க கூடாது. குருவினிடத்திலிருந்து நமக்கு ஒரு அனுகிரகம் வந்தால் அது வேறு, தட் இஸ் டிஃபைன். ஏன்னா அவர் நம்மள பார்த்துட்டே இருக்கார் இல்லையா, நாம் என்னென்ன செயல்கள் செய்கிறோம், அவர் வழியெல்லாம் நடக்கிறோமா இல்லையா, எல்லாம் அவருக்கு தெரியும் இல்லையா. அவர் எவாலுவேஷன் டிஃபரெண்ட், ஏன்னா இஸ் a representative of God. நாம நம்மள நாமளே அதாவது ஐ ஹவ் ரீச்ட், ஐ ஹவ் அச்சீவ்டு அப்படின்னு நம்ம அந்த அகங்காரத்தை நாம வெளிப்படுத்தக்கூடாது. எப்பவுமே பௌதிகத்துலதான் போதும் அப்படிங்கிற அந்த மனசு வரணுமே வழிய ஆன்மீகத்துல போதும் அப்படின்ற மனசு வரவே கூடாது.
அந்த மனசை நம்ம இன்னும் நம்ம எவ்வளவோ செய்ய வேண்டியிருக்கு பகவானுக்கு அப்படின்ற அந்த அந்த நிலைக்கு நம்ம மனசை எடுத்துட்டு போகணும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டு அப்பப்போ நம்ம எவாலுவேஷன் பண்ணிக்கவும் கூடாது. எந்த இடத்துல நம்ம பின்தங்கி இருக்கின்றோம் என்பது நாம வாழ்க்கையில நிறைய தடை கற்கள் வரும் இல்லையா? நிறைய அனுபவங்கள் வரும். அந்த அனுபவங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, கேட்கும் பொழுது, நாம என்ன அந்த அனுபவத்துல எவ்வாறு நம்முடைய செயல்பாடுகளை அமைத்தோம், அது என்ன தவறு இழைத்தோம், இப்படி எல்லாவற்றையுமே நாம ரெட்ரோஸ்பெக்ட் பண்ணிக்கணும் இல்லையா? அது நமக்கு அந்த தடை கற்களை கடந்து செல்வதற்கான பாதை கிடைக்கும். அதை விடுத்துட்டு ஐ ஹாவ் அச்சீவ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்கின்றோம் என்றால் அது அஞ்ஞானத்தில் இருப்பவர்களுடைய வார்த்தைகள் அப்படிங்கறத நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். வெரி நைஸ் சாங் பிரபு. எஸ். உங்ககிட்ட தமிழ் புக் இருக்கு இல்லைங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி வாசிங்க. அனதர் இம்பிடிமெண்ட் இஸ் பிரஜல்பா. அங்கிருந்து வாசிங்க. பிரஜல்பா இருந்து இன்னொரு தடைக்கல் பிரஜல்பா அப்படின்னு இருக்கும் அந்த பேராகிராஃப். எத்தனாவது பேராகிராஃப்னு சொல்றேன்? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 11வது 12வது பேராகிராஃப் பாருங்க மாதாஜி. 10 11வது வரும் பாருங்க. ஜனசங்கா அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடி பேராகிராஃப். இம்பிடிமெண்ட்னா தடைக்கல் ஆக்சுவலி. ஓகே. அனதர் இம்பிடிமெண்ட் இஸ் பிரஜல்பா, அன்னெசரி டாக்கிங்ஸ் இல்லையா? இதுதான் நம்ம வாழ்க்கையில செய்து கொண்டிருப்பதே. அடுத்தவர்கள் என்ன செய்தார்கள், அவர்கள் என்ன தவறு இழைத்தார்கள் இல்லையா? நாம இன்னொரு தவறு இழைத்து கொண்டிருக்கின்றோம் அவர்களை பற்றி பேசி அப்படிங்கிற அந்த உணர்வே இல்லாம அடுத்தவர்களுடைய தவறுகளை நாம சுட்டி காட்டி கொண்டே இருப்பது இல்லையா? அதாவது பொழுது விடிஞ்சு பொழுது போனா இதேதான் வேலை. அவன் இப்படி செய்தான், நான் இப்படி செய்தேன், இவ இப்படி பண்ணா, சோ இது இப்படி ஆச்சு இல்லையா? இதே கதை தான் நம்ம மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்குமே, படுக்க போற வரைக்குமே. எஸ், வாசிங்க மத்தாஜி. மற்றொரு தடை பிரஜல்ப, அதாவது தேவையற்ற பேச்சு. நண்பர்களோடு கூடிய உடனே தேவையற்ற பேச்சை ஆரம்பித்து விடுகிறோம். இத்தகைய பேச்சானது தவளையின் கத்தலை போன்றதாகும். நாம் பேச வேண்டுமெனில் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பற்றி பேச வேண்டும். கிருஷ்ண பக்தி இயக்கத்திற்கு வெளியே இருப்பவர்கள் கட்டுக்கட்டாக செய்தித்தாள், வார மாத இதழ்கள் மற்றும் நாவல்களை வாசித்தல், குறுக்கெழுத்து போட்டிகள் போன்ற மேலும் பல அபத்தமான விஷயங்களில் ஆர்வம் கொண்டவர்களாக உள்ளனர். இவ்விதமாக மக்கள் தங்களது விலைமதிப்பற்ற நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குகின்றனர். மேற்கத்திய நாடுகளில் சுறுசுறுப்பான வாழ்விலிருந்து ஓய்வு பெற்ற வயோதிகர்கள் சூதாட்டம், தொலைக்காட்சி பார்த்தல், சமூக அரசியல் விவகாரங்களை விவாதித்தல் போன்ற தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடுகின்றனர். இவையும் இது போன்ற முக்கியமல்லாத மற்ற செயல்களும் பிரஜல்ப என்னும் பிரிவில் அடங்குகின்றன. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் கொண்டுள்ள புத்திசாலி நபர்கள் இத்தகைய செயல்களில் ஒருபோதும் பங்கேற்க கூடாது. ஜனசங்க என்பது கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத மக்களுடன் சங்கம் கொள்வதை குறிக்கின்றது. இத்தகைய சங்கங்களை உறுதியாக தவிர்க்க வேண்டும். எனவே கிருஷ்ண உணர்வுள்ள பக்தர்களின் பக்த சனேவாச சங்கத்தில் மட்டுமே வாழ வேண்டும் என்று ஸ்ரீல நரோத்தமதாச தாகூர் நமக்கு அறிவுறுத்தி உள்ளார். ஒருவன் எப்பொழுதும் பகவானது பக்தர்களின் சங்கத்தில் இருந்து பகவானின் சேவையில் ஈடுபட வேண்டும். ஒரே விதமான வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களுடன் சேர்வது என்பது அந்த வியாபார முன்னேற்றத்திற்கு மிகவும் உதவக்கூடியதாகும். இதன் காரணமாகவே பௌதீகவாதிகள் தங்களது முயற்சிகளை வளப்படுத்துவதற்காக பல சங்கங்களையும் இயக்கங்களையும் அமைக்கின்றனர். உதாரணமாக வர்த்தக உலகில் பங்குச்சந்தை, வர்த்தக சபை போன்ற ஸ்தாபனங்களை காண்கிறோம். அதே போலவே கிருஷ்ணரை மறந்துவிடாமல் இருப்பவர்களுடன் தொடர்பு கொள்ள வாய்ப்பளிப்பதற்காக இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை நாங்கள் ஸ்தாபித்திருக்கிறோம். எமது இஸ்கான் இயக்கத்தினால் அளிக்கப்படும் சத் சங்கம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே செல்கிறது. உலகின் வெவ்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் பலர் உறங்கிய நிலையில் உள்ள தங்களது கிருஷ்ண உணர்வு விழிப்புறச் செய்வதற்காக இந்த இயக்கத்தில் சேர்கின்றனர்.
வாசிங்க மாதாஜி. அறிவை திரட்டுவதில் அளவிற்கு அதிகமான முயற்சியை மன அனுமானிகள் அல்லது வரட்டு அறிஞர்கள் மேற்கொள்கின்றனர் என்றும், இவர்கள் அத்தியாகாரா தேவைக்கு அதிகமாக சேகரித்தல் பிரிவை சேர்ந்தவர்கள் என்றும் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் தமது அணுவிருத்தி விளக்க உரையில் கூறுகிறார். ஸ்ரீமத் பாகவதத்திற்கு ஏற்ப கிருஷ்ண உணர்வற்ற வரட்டு தத்துவங்களின் மீது பல நூல்களை எழுத வேண்டும் எனும் மன அனுமானிகளின் தீவிர முயற்சி முற்றிலும் பயனற்றதாகும். பொருளாதார முன்னேற்றத்தின் மீது பல நூல்களை எழுதும் கர்மிகளின் முயற்சியும் அத்தியாகாரா பிரிவை சேர்ந்ததேயாகும். அதே போலவே கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாதவர்களும் விஞ்ஞான அறிவு அல்லது பொருளாதார லாபம் எனும் உருவில் மென்மேலும் அதிகமாக பௌதீக பொருட்களை அடைய விரும்புவர்களும் அத்தியாகாரா கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டவர்கள் ஆகின்றனர். இருங்க மாதாஜி, 3 பேராகிராஃப் முடிச்ச பிறகு படிப்பீங்க. சோ இன்னொரு தடைக்கல் எது? பிரஜல்பா. இந்த பிரஜல்பால எத்தனையோ குடும்பங்கள் தான் வந்து மனஸ்தாபங்கள்ல அதாவது வந்து நிக்கிறது இல்லையா? ஸோ ஒருத்தரை பற்றி ஒருத்தர் அவதூறு கூறுதல் இல்லையா? அவர் செய்யாத ஒரு தவறு இவர் செய்தார் என்று சொல்லுதல், இப்படி அன்னெசரி டாக்ஸ், தேவையற்ற வார்த்தைகள் தான் நம்ம பேசுறதே. ஸோ ஒருவர் தேவையற்ற வார்த்தைகள் பேசும்போது அது காசிப்பிங் இல்லையா? ஸோ காசிப்பிங் மாதிரி ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர்கிட்ட போயிட்டே இருக்கும். அதனால என்ன லாபம்? ஒருத்தருடைய கர்மத்தை இன்னொருத்தருக்கும் வந்து நாம வந்து சம்பந்தப்படுத்தி கொள்கின்றோம், அவ்வளவுதான். அதாவது பாவத்தையோ புண்ணியத்தையோ வந்து நாம கட்டிக்கிறோம், அதுதான் லாபமே. அதனால நம்ம எந்த வார்த்தைகள் பேசினாலும் இதுல இருந்து, இந்த பிரஜல்பால இருந்து நமக்கு என்ன தெரியறது? தேவையானா மட்டும்தான் நம்ம பேசணும், தேவை இல்லைன்னா பேச தேவை கிடையாது அப்படிங்கிறத வந்து நாம உணர வேண்டும். when we mix with a few words we immediately begin unnecessary talking இல்லையா? அதாவது நம்ம எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக என்ன செய்றோம்? நீ என்ன பண்ற, நான் என்ன பண்ற, குசலம் விசாரிக்கிறது ஓகே. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஒருத்தரை பத்தி ஒருத்தர் வந்து அவதூறு சொல்லக்கூடிய செயலும் வந்து அங்கே நிகழும் இல்லையா? அதை கண்டிப்பாக நாம தவிர்க்க வேண்டும். சோ அது ஒருவருடைய கர்ம பந்தனம், அவருடைய கர்ம பந்தனத்தை நமக்கு வந்து அதாவது லிங்க் ஆயிடும். சோ மேலும் சவுண்டிங் லைக், இது எவ்வாறு இருக்கின்றது என்றால் தவளை வந்து கத்துற மாதிரி இருக்கிறது. தவளை என்ன சொன்னாலுமே அது அழகா பாடுதுன்னு நினைச்சுட்டு கத்தின்றே இருக்கும். ஆனா உண்மையிலே அது அழகாக பாடுவது என்பது செகண்டரி விஷயம். தனக்கு உபதிரவங்களை வந்து அது கிரியேட் பண்ணிக்கிறது. பாம்பை வந்து அழைக்கும். ஸோ கத்தி கத்தி பாம்புக்கு நான் இங்கதான் இருக்கேன்னு ஒரு இன்ஃபர்மேஷன், ஸோ வந்து என்னை சாப்பிடுன்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லையா? ஸோ தன்னுடைய அழிவுக்கு தானே வந்து அது வழிவகுத்து கொள்ளும். அது போன்றதுதான் வந்து இந்த பிரஜல்பா. பிரஜல்பாவனால வந்து மனஸ்தாபங்கள், ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் எல்லாமே நமக்கு வரும் இல்லையா? ஸோ அதனால நாம் எப்பவுமே அப்படி நாம ஒன்று கூடினாலும் அங்கே ஒரு நல்ல விஷயங்களை பற்றி பேசலாம், இல்லை பக்தியை பற்றி பேசலாம், இல்லை எல்லாமல்ல இறைவனை பற்றி பேசலாம், அந்த இறை உணர்வில் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பேசலாம். எத்தனையோ டாபிக்ஸ் இருக்கு, மகாபாரதம் இருக்கு இல்லையா? அதுல எத்தனை நம்ம வந்து நமக்கு வாழ்க்கையில எத்தனை படிப்பினைகள் இருக்கு இல்லையா? யாரை போல வாழ வேண்டும், யாரை போல வாழக்கூடாது, இப்படி எல்லாமே நம்ம வந்து ஒரு டிபேட்டிங் மாதிரி பண்ணலாம். சோ அது நம்முடைய வாழ்க்கை தரத்துக்கு வந்து அதாவது மேன்மையை அளிக்கும். அதை விடுத்துட்டு நம்ம என்ன பண்றோம்? நம்ம அதாவது தேவையற்ற அரசியல் கதைகள் இல்லையா? அதாவது சைக்கோ பொலிட்டிக்கல் ஸ்கீம்ஸ், அதாவது நம்ம சோசியோ பொலிட்டிக்கல் ஸ்கீம்ஸ். ஸோ அதனால ஸோ இந்த நம்ம தேவையற்ற இப்ப ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? ஸோ ஃபாரின்ல எல்லாம் ஒரு கிளப்புக்கு போறது, அங்க வந்து சூதாட்டம் ஆடுறது இல்லையா? டிவி பாக்குறது, இல்லைன்னா தேவையற்ற அதாவது வாக்குவாதங்கள் செய்யறது, இது எல்லாமே நம்ம நான் சென்சிக்கல் திங்ஸ் தான். இத்தகைய நியூஸ் பேப்பர்களா படிக்கிறது, மேக்சினா பாக்குறது, நியூஸ் சேனல்ல கூட போட்ட நியூஸே தான் போட்டுட்டு இருப்பாங்க. எஸ்பெஷலி அது பாட்டு ஓடிண்டே இருக்கும் வீட்டுல இல்லையா? இந்த நியூஸ் திருப்பணும், அந்த நியூஸ் திருப்பணும். ஸோ எல்லா நியூஸுமே ஒன்றுதான், ஒரே மாதிரிதான், ஒரு சேனல்ல பார்த்தாலே போறோம். ஆனா அவன் ஆல்ரெடி வந்து அதாவது ஃபுல் நெகட்டிவ் எனர்ஜி தான் பரப்பின்னு இருப்பானே இல்லையா? ஒருத்தரை பத்தி நெகட்டிவ், ஒருத்தரை பத்தி பாசிட்டிவ். எல்லா நியூஸ் சேனலுமே பயாஸ்டு தான். உண்மை நம்ம கண்டவர் யாருமே கிடையாது இல்லையா? அதனால அதை நம்ம அலசி ஆராய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா அது எல்லாமே பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது. அதற்காக நம்ம டைமையும் நம்ம ஒதுக்க வேண்டாம்.
சோ அதை விடுத்துட்டு நம்ம அந்த சமயத்துல உட்காந்து அதாவது வேத சாஸ்திரங்களோ இல்லை வந்து புஸ்தகங்களோ வாசிக்கிறதுக்கு நம்ம ஈடுபடுத்தி கொண்டால் அது நம்முடைய ஆன்ம பலத்தையும் மேலும் வந்து ஆன்மீக தளத்தில் நம்ம முன்னேறுவதற்கான ஒரு பாதையும் அது செல்ஃப் ரியலைசேஷனுக்கான ஒரு மார்க்கத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் ஒவ்வொரு உயிர் வாழையும் முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் தலையாய கடமை. அதை விடுத்துட்டு நம்ம இந்த பௌதீகத்துல நிகழக்கூடிய செயல்கள், நித்தியமற்ற செயல்கள் மீது நம்முடைய வாக்குவாதங்களையும் டைம் எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்றோம் நம்ம இல்லையா. ஆல் தீஸ் அண்ட் அதர் வேஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் தான் இல்லையா. தேவையற்ற செயல்பாடுகள் எல்லாமே வந்து எதன் கீழே வருதுனாக்கா பிரஜல்பா. சோ இன்டெலிஜென்ட் புத்தியுள்ள மனிதன் வந்து இத்தகைய செயல்களில் ஈடுபட மாட்டான். அவன் எப்பொழுதுமே வந்து பக்தி நற்காரியங்கள் இந்த தன்னுடைய ஆத்ம சுத்திகரிப்பு மற்றும் அவன் வந்து அந்த ஆன்மீக பாதையில் முன்னேறதுக்கான மார்க்கங்கள் இத்தகைய நிலையில் தான் அவன் வந்து அவனுடைய செயல்பாடுகள் அமையும். மேலும் ஜனசங்கா இது வந்து த நான் டிவோட்டி அசோசியேஷன் இல்லையா. ஸோ அசோசியேட்டிங் வித் பர்சன்ஸ் ஹூ ஆர் நாட் இன்ட்ரெஸ்டட் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஸோ நம்ம ஒருத்தர் வந்து இப்போ எல்லாருமே 18 நாள் ப்ரோக்ராம் செய்யறாங்க. ஆனா அவங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கிருஷ்ண உணர்வுல இருப்பாங்களா? கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. இவர் ஏதாவது இந்த கிளாஸ்ல அட்டென்ட் பண்ணிட்டு அது பிரகாரம் ஏதாவது செய்ய போனாக்கா இவருக்கு என்ன ஆயிடுதுன்னு தான் அவங்க சுத்தி இருக்கிறவங்க சொல்லுவாங்க. அப்புறம் அட்லாஸ்ட் அவரே கூட நினைக்க ஆரம்பிச்சிருவார், நாம என்ன எப்படியாவது வியர்டா பிஹேவ் பண்றோமா அப்படிங்கிற ஒரு சூழல் கூட வந்துடும் இல்லையா. சோ அந்த மாதிரியான நிலை வரும் எப்பொழுது நாம ஜனசங்கத்துல இருக்கும் பொழுது. சாது சங்கத்துல இருந்தா நமக்கு இருக்காது. நாம ஒரு தருக்கி கொஞ்சமா கீழே விழுந்தாலும் கூட அதாவது நம்ம கூட இருக்கக்கூடிய அதாவது பக்தர்கள் நம்மள வந்து அதாவது இழுத்து அந்த அதே ட்ராக்ல வந்து விட்டுருவாங்க. ஸோ அதனால ஸ்ட்ரிக்ட்லி ஒன் ஷுட் அவாய்ட் சம் அசோசியேஷன். சில நரோத்தம தாஸ் தாகூர் என்ன சொல்றார், ஸோ லீவ் ஒன்லி இன் அசோசியேஷன் ஆஃப் த டிவோட்டிஸ். அது ரொம்ப முக்கியம். பக்த சனே வாசா. வாசா என்றால் அதன் வாழ்வது. ஸோ அவங்களோட நாம வந்து நம்மளுடைய அசோசியேஷனை வந்து இட்டு செல்ல வேண்டும். ஒன் ஷுட் ஆல்வேஸ் என்கேஜ் இன் த சர்வீஸ் ஆஃப் த லார்ட் இன் அசோசியேஷன் வித் த லார்ட்ஸ் டிவோட்டிஸ் இல்லையா. ஸோ அவர்கள் நாம் எப்பொழுதுமே பகவானுக்கு பக்தி தொண்டு புரிவதிலே நம்முடைய அதாவது செயல்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும். அது எவ்வாறு அமையப்பெறும்? பக்தர்களோட நம்முடைய அதாவது ரிலேஷன்ஷிப் இல்லையா. அது அந்த ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா நாம எல்லாரும் செய்யறது, ஃபார் எக்ஸாம்பிள் தாமோதர அஷ்டகம் இருக்கு. ஸோ இந்த கார்த்திகை மாசம் வந்தாக்கா இந்த டிவோட்டி ஒரு வேலை தெரியாம போனாலும் அதாவது ஒரு டிவோட்டி என்ன பண்ணுவாங்க, கால் பண்ணி இந்த மாசம் இப்ப பிறக்குது நீ வந்து இந்த செயலை செய் அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் இன்டிமேட் பண்ணுவாங்க இல்லையா. தட் இஸ் ஹவ் த வெல் விஷிங் ஆஃப் த டிவோட்டி இல்லையா. த டிவோட்டிஸ் வில் ஆல்வேஸ் கம்பேஷனேட் தான், கருணை உள்ளம் கொள்ளவர்கள். சோ நம்மள மாதிரி அவங்களும் வந்து இந்த பக்தி பாதையில முன்னேறணும்ன்ற அந்த உணர்வும் அவர்களுக்கு உண்டு. அதனால பக்தர்கள் என்றைக்குமே வந்து அந்த அசோசியேஷன் வந்து விடவே கூடாது. பிகாஸ் ஆஃப் அசோசியேஷன் கண்டிப்பாக நாம வந்து முன்னேற்ற பாதை செல்ல முடியும். Consequently, materialistic persons form various association and clubs to enhance their endeavors இல்லையா. ஸோ அதாவது மேலும் மெட்டீரியலிஸ்டிக் பர்சன் என்ன பண்ணுவாங்க, பீச் பார்க் இல்லையா, கிளப்ஸ் இல்லையா, அங்கேயே வந்து நம்ம வந்து சோஷியல் ட்ரிங்க் இப்படி எல்லாமே நம்ம செய்யறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிசினஸ் மீட்டுக்கு போறோம்னா அந்த பிசினஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்க கிட்ட நம்ம எப்பயுமே கனெக்டா இருக்கணும் இல்லையா. அதே போன்றதுதான் பக்தி பாதையில செல்லணுன்றவங்களும் வந்து அந்த பக்தர்களோட அசோசியேஷன் என்பது மிக மிக முக்கியமானது. அதுக்குதான் வந்து ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் வந்து இன்டர்நேஷனல் சொசைட்டி ஆஃப் அதாவது கிருஷ்ண கான்சியஸ் அந்த இயக்கத்தை வந்து தோற்றுவித்தார். இது பிரபஞ்சம் அதாவது இந்த பூலகமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேர்ல்டு எல்லாமே வந்து இது எல்லா இடங்களையுமே பரவி இருக்கின்றது. ஸோ எல்லா இடங்கள்ல இருக்கக்கூடிய பக்தர்களும் அதோட அசோசியேஷன் ஆயிருக்காங்க. ஸோ இது எதற்கு உதவுகின்றது, நம்ம டார்மெண்ட் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் அதாவது மறைந்து இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உணர்வு வெளிச்சத்திற்கு அதாவது அவேக்கன் அதாவது தட்டி எழுப்பக்கூடியதாக இருக்கின்றது. தூங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த உணர்வு எழுப்பப்படுகின்றது. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் அவர் எழுதின அனுவிருத்தி அப்படிங்கிற அந்த நூல்ல So too much endeavor to acquire knowledge on part of mental speculators or dry philosophers fall with the category of அத்தியாகாரா. அவர் என்ன சொல்லார், வெறுமனே பௌதீக அதாவது முன்னேற்றம் அதாவது ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் மேலும் வந்து ஸ்பெகுலேஷன் பிலாசபிக்கல் தத்துவங்கள் அவர்கள் எவ்வாறு உணர்ந்திருக்கிறார்களோ அதையே வந்து ஊர்ஜிதப்படுத்த அப்படிப்பட்டவர்களோட நம்முடைய அசோசியேஷன் வச்சுட்டு போனா அது வந்து அத்தியாகாரா அப்படிங்கிற நிலைக்கு தான் ஒருவரை வந்து உயர்த்தி செல்லும். ஸோ அவங்க வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் இதுக்கு வர்றதுக்கு வந்து மிக மிக கடினமான ஒன்று.
பாகவதத்துல எழுதப்பட்டிருக்கு என்னது, என்டியூர் ஆஃப் பிலாசபிக்கல் ஸ்பெகுலேட்டர், முயற்சி. என்டியூர் என்ன, பிலாசபிக்கல் ஸ்பெகுலேட்டர்ஸ் அப்படின்னா தத்துவவாதிகள், வறண்ட தத்துவவாதிகள் மற்றும் கற்பனையாளர்கள். ஸ்பெகுலேஷன்னா கற்பனையால ஒன்று, இதுதான் சொல்றது இல்லையா. அவங்களுடைய முயற்சி. நிறைய கதை புக், ஸ்டோரி புக்ஸ் எல்லாமே எழுதுவாங்க இல்லையா. அதை நாம கூட வாங்கி கதையா படிப்போம் இல்லையா. ஒன்னு மாத ஆவல், இன்னொன்னு வீக்லி நாவல், இப்படி மந்த்லி ஒரு எடிஷன், இந்த மாதிரி எல்லாம் நம்ம படிச்சுட்டே தான் வரோம் இல்லையா. அதுக்குன்னு நம்ம டைம் எல்லாம் ஒதுக்குறோம். அதுல கண்டினியூஸ் தொடரும் அப்படின்னு போட்டிருப்பாங்க இல்லையா. அடுத்த நாவல் ரிலீஸ் ஆகும்போது நம்ம அதை வாங்கி படிக்கணும்னு தோணும். இதெல்லாமே அதாவது இந்த காலகட்டங்கள்லயுமே உண்டு இல்லையா. ஆனா அது எல்லாமே அத்தி ஆகாரா. ஏன்னா அது பௌதீகத்துல நாம ஒன்று முன்னேற்றமோ இல்லை சரிந்து விழுவதற்கான மார்க்கம் மட்டும்தான் அதுல இருக்குமே ஒழிய நம்ம ஆன்மீகத்துல முன்னேறதுக்கான மார்க்கங்கள் எதுவும் இருக்காது. அதனாலதான் நம்ம அத்தகைய ஒன்றை நாம அதை விருப்பம், அதன் மேல் நாம விருப்பத்தை கொள்ளக்கூடாது. therefore those who have no desire for Krishna conscious and who are simply interested in possessing more and more material things இல்லையா, கிருஷ்ண உணர்வு மீது பற்றில்லாமல் மேலும் இந்த பௌதீகத்துல நிறைய அடையணும் நினைக்கிறவங்க எல்லாருமே எய்தர் இந்த ஷேப் ஆஃப் சயின்டிபிக் நாலேஜ், அதாவது விஞ்ஞானத்தின் அறிவோ அல்லது பினான்சியல் இல்லையா அதனுடைய லாபமோ ஏதோ ஒண்ணுத்துல இருக்கக்கூடியவங்க எப்பொழுதுமே யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள், அதி ஆகாரா கீழே தான் இருக்காங்க. அதி ஆகாரா என்பது நமக்கு என்றைக்குமே நன்மை பயக்காது. எஸ் பத்மா மாதாஜி, அன்மியூட் பண்ணி வாசிங்க. படிக்கலாம் மாதாஜி. நானே நீங்க படிக்கிறீங்களா? படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கர்மிகள் தங்களது எதிர்கால நிலையை அறியாத ஒரே காரணத்தினால் எதிர்கால தலைமுறைக்கு இன்னும் அதிக அளவு பணத்தை சேமிப்பதற்காக மிகவும் கடுமையாக உழைக்கின்றனர். தங்களது மகன்களுக்கு பேரன்களுக்கும் மேன்மேலும் அதிக பணம் திரட்டுவதிலேயே அக்கறை கொண்டுள்ள அத்தகைய மூடர்கள் அடுத்த பிறவியில் தங்களுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை கூட அறியாத நிலையில் இருக்கின்றனர். இக்கருத்தை விளக்கக்கூடிய பல சம்பவங்கள் உள்ளன. ஒருமுறை கர்மி ஒருவன் தனது மகன்களுக்கும் பேரன்களுக்கும் பெரும் செல்வத்தை சேமித்து வைத்தான். ஆனால் அவனது கர்மத்திற்கு ஏற்ப அடுத்த பிறவியில் செருப்பு தைக்கும் தொழிலாளியின் வீட்டில் பிறந்தான். இந்த வீடானது அவன் முற்பிறவியில் தனது குழந்தைகளுக்காக கட்டியிருந்த கட்டிடத்திற்கு அருகே அமைந்திருந்தது. இந்த செருப்பு தைப்பவன் தனது முற்பிறவியின் வீட்டிற்கு சென்ற பொழுது அவனது முற்பிறவி மகன்களுக்கும் பேரன்களுக்கும் அவனை செருப்பால் அடித்தனர். கர்மிகளும் ஞானிகளும் கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் கொள்ளாதவரை பயனற்ற செயல்களிலேயே தங்களது வாழ்வை தொடர்ந்து விரயம் செய்பவர். பிரயோஜனவாதிகள் வாதிப்பதை போல உடனடி நன்மைக்காக சாஸ்திர விதிகளில் சிலவற்றை ஏற்றுக்கொள்வது நியம ஆக்ரக என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உரிமையான சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்வதானது நியம அக்ரக என்று அழைக்கப்படுகிறது. அக்ரக என்னும் சொல் ஏற்றுக்கொள்ள ஆவலுடன் இருத்தல் என்று பொருள்படும். அக்ரக என்னும் சொல் ஏற்க மறுத்தல் என்று பொருள்படும். இவ்விரு சொற்களில் ஏதேனும் ஒன்றை நியமங்கள் என்னும் சொல்லிடம் சேர்ப்பதால் நியமாக்ரக என்னும் சொல் உருவாக்கப்படுகிறது. இவ்வாறு நியமாக்ர என்னும் சொல் 2 அர்த்தங்களை கொண்டுள்ளது. இந்த அர்த்தங்கள் சொற்களின் குறிப்பிட்ட சேர்க்கைக்கு ஏற்றவாறு புரிந்து கொள்ளப்படுகிறது. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் உள்ளவர்கள் பொருளாதார முன்னேற்றத்திற்காக நியமங்களை ஏற்றுக்கொள்வதில் ஆர்வம் செலுத்தக்கூடாது. இருப்பினும் கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்காக சாஸ்திர நியமங்களை அல்லது விதிகளை அவர்கள் மிகவும் நம்பிக்கையுடன் ஏற்க வேண்டும். முறையற்ற பாலுறவு, சூதாட்டம், மாமிசம் உண்ணுதல், போதைப் பொருட்களை ஏற்றல் ஆகியவற்றை தவிர்ப்பதன் மூலமாக கட்டுப்பாடு விதிகளை அவர்கள் உறுதியாக பின்பற்ற வேண்டும். வைஷ்ணவர்களை நிந்திப்பவர்களான மாயாவாதிகளின் உறவை ஒருவன் தவிர்க்க வேண்டும். பௌதீக இன்பத்தில் அக்கறை கொண்டவர்களான பக்தி கர்மிகள்
அருவ பிரம்மத்தில் இரண்டர கலப்பதன் மூலமாக முக்தியுடைய விரும்பும் முக்தி கர்மிகள் அஷ்டாங்க யோக பயிற்சியை பூர்ணத்துவம் அடைய விரும்பும் சித்தி கர்மிகள் ஆகியோர் அத்தியாகாரிகள் என வகைப்படுத்தப்பட்டு இருக்கின்றனர். இத்தகைய நபர்களின் சங்கம் கொள்வது விரும்பத்தக்கது அல்ல. அஷ்டாங்க யோகத்தில் பக்குவம் அடைதல், பிரம்மனில் இரண்டர கலத்தல், விரும்பிய பௌதீக பொருள்களை அடைதல் ஆகியவற்றின் மூலமாக மனதை விரிவுபடுத்துவதற்கான ஆசைகள் அனைத்தும் பேராசையின் லௌல்ய பிரிவில் அடங்குகின்றன. இத்தகைய ஜட லாபங்களையோ பெயரளவு ஆன்மீக முன்னேற்றத்தையோ அடைவதற்குரிய எல்லா முயற்சிகளும் கிருஷ்ண உணர்வு பாதையுள்ள தடைகள் ஆகும். அத்தியாகார தொடர்பான ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் ஆலோசனையை தவிர்த்தாலாய முதலாளித்துவத்திற்கும் பொது உடைமைவாதத்திற்கும் இடையில் நவீன ஆயுத போர் நடந்தது. நவீன கால முதலாளிகள் தேவைக்கு அதிகமாக செல்வத்தை திரட்டுகின்றனர். அவர்களது செல்வ செழிப்பில் பொறாமை கொண்ட பொது உடைமைவாதிகள் எல்லா செல்வத்தையும் சொத்தையும் தேசியமயமாக்க விரும்புகின்றனர். துரதிருஷ்டவசமாக செல்வத்தையும் அதன் விநியோக பிரச்சனையும் எப்படி தீர்ப்பதென்று பொது உடைமைவாதிகளுக்கு தெரியவில்லை. இதன் காரணமாக முதலாளிகளின் செல்வம் பொது உடைமைவாதிகளின் கைக்கு வரும் பொழுது எந்த தீர்வும் விளைவதில்லை. இவ்விரு தத்துவங்களுக்கு எதிரான கிருஷ்ண உணர்வு கொள்கை அனைத்தும் செல்வமும் கிருஷ்ணருக்கு சொந்தமானதாகும் என்று குறிப்பிடுகின்றது. இவ்வாறாக எல்லா செல்வமும் கிருஷ்ணரின் ஆட்சி முறையின் கீழ் வந்தால் அல்லாது மனித சமுதாயத்தில் பொருளாதார பிரச்சனைக்கு எந்த தீர்வும் இல்லை. செல்வத்தை பொது உடைமைவாதிகள் அல்லது முதலாளிகள் கைகளில் ஒப்படைத்தால் எந்த பிரச்சனையும் தீர்க்க இயலாது. வீதியில் கிடக்கும் 100 ரூபாய் நோட்டு ஒன்றை காணும் ஒருவன் அதனை தன் சட்டை பைக்குள் வைத்துக் கொள்பவன் எனில் அத்தகைய மனிதன் நேர்மையானவன் அல்ல. மற்றொருவன் அப்பணத்தை கண்டு மற்றவர்களின் சொத்தை தொடக்கூடாது என்றெண்ணி அதை அங்கேயே விட்டுவிட முடிவு செய்யக்கூடும். இது இரண்டாவது மனிதன். தனது சுய நோக்கங்களுக்காக பணத்தை திருடவில்லை என்றாலும் அதன் சரியான உபயோகத்தை அவன் அறிந்திருக்கவில்லை. 100 ரூபாய் நோட்டை காணும் மூன்றாவது மனிதன் அதை எடுத்து அதை துளைத்து விட்டவனிடம் ஒப்படைக்க கூடும். இவன் தன்னுடைய உபயோகத்திற்காக பணத்தை திருடவும் இல்லை, வீதியில் கிடக்கும்படி அதை உதாசீனப்படுத்தவும் இல்லை. அதை எடுத்து தொலைந்தவனின் கையில் ஒப்படைப்பின் மூலமாக இவன் நேர்மையும் விவேகமும் கொண்டவனாக இருக்கின்றான். செல்வத்தை முதலாளிகளிடமிருந்து பொது உடைமைவாதிகளின் கைகளுக்கு மாற்றுவதால் மட்டும் இக்காலத்து அரசியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இயலாது. ஏனெனில் செல்வம் பொது உடைமைவாதியின் கைக்கு செல்லும் பொழுது அதை அவன் தனது புலன் இன்பத்திற்காக உபயோகிக்கிறான் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. உலகில் உள்ள செல்வம் உண்மையில் கிருஷ்ணருக்கு சொந்தமானதாகும். மேலும் மனிதன், மிருகம் என உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் இறைவனின் சொத்தை தங்களது பராமரிப்பிற்கு உபயோகிக்கும் பிறப்புரிமை உண்டு. தனது தேவைக்கு அதிகமானதை ஒருவன் எடுத்துக் கொள்ளும் பொழுது அவன் ஒரு முதலாளியாக அல்லது பொது உடைமைவாதியாக இருப்பினும் அவன் ஒரு திருடனே. இக்காரணத்தினால் அவன் இயற்கையின் சட்டங்களினால் தண்டிக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா பிரபு. இருங்க, விளக்கிடலாம். அழகான இத அனாலஜிஸ் எல்லாம் படிச்சுக்கணும். நீங்க அனாலஜிஸ் தான் உங்களுக்கு நிறைய எக்ஸாம்ஸ்ல வரும். அதனால அனாலஜிஸ் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. ஓகே, கர்மிகள் இல்லையா? கர்மிஸ் லேபர் டு அக்யூமுலேட் மோர் அண்ட் மோர். கர்மகாண்டா மோட்ல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? ஈவன் பக்தி கொள்ளணும்னா கூட அந்த பக்தியில கூட ஒரு ஹோமத்தை வளர்க்குறோம், இதை பகவான் எனக்கு இந்த ஏதாவது லாபத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுட்டு நாம செய்யறது இல்லையா? சோ அங்க பக்தி கிடையாது, நம்முடைய இந்த பௌதீக லாபத்திற்காக நாம பக்தி செலுத்துறது, அது தவறு இல்லையா? எத்தனையோ தலைமுறை வரைக்குமே நம்ம சம்பாரிச்சு வைக்கணும். என்னுடைய பிள்ளைகள், பேரன் பிள்ளைகள் எல்லாருக்குமே ஆஸ்தி சம்பாரிச்சு வைக்கணும்னு நினைச்சுட்டு நாம செய்யக்கூடிய செயல்கள் இல்லையா? எவ்வளோ ஜெனரேஷன் உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை, அது தவறு. ஸோ அந்த மாதிரியான தவறு
செய்யவே கூடாது ஆக்சுவலி, இல்லையா? we are actually taking the quota of others. இங்க படைத்திருக்கிறது எல்லாமே வந்து இறைவனுடைய, அதாவது அவருடையது எல்லாமே. அதை நாம் உபயோகப்படுத்துவதற்கு நமக்கு பிறப்பிலே வந்து உரிமை உண்டு. ஆனால் அதை நம்ம வந்து அளவுக்கு மீறி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுதான் தவறு நம்ம கிட்ட இருக்கிறது, இல்லையா? So such foolish person do not know what their position to be. அப்படிப்பட்டவர்களுக்கு அடுத்த பிறவி என்ன இருக்கும்ன்றது கூட அவங்களுக்கு தெரியாது. அடுத்த பிறவி ஒன்றை பற்றியும் தெரியாது, தான் யார் என்பதும் பற்றியும் தெரியாது, இல்லையா? ஆத்ம ரூபத்தை பற்றியும் தெரியாது. அப்படிப்பட்ட நிலை அஞ்ஞானத்தில் இருப்பவர்கள். So there are many incidents. இது ஒரு எக்ஸாம்பிள் இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. ஒரு கர்மி வந்து நிறைய ஆஸ்திகளை சேர்த்து வைத்தான். ஸோ அவனுடைய பேர பிள்ளைகள் வரைக்குமே உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு. அவனுடைய அடுத்த பிறவி என்ன ஆகிறது என்றால், அடுத்த பிறவி வந்து அவன் வந்து ஒரு செருப்பு தைக்கிறவன். ஏன்னா அவன் செய்த கர்மத்திற்கேற்றவாறு அவன் வந்து செருப்பு தைக்கிறவனுடைய வீட்டுல பிறக்க வேண்டியதாகின்றது. அவன் வாழக்கூடிய அந்த வீடும் வந்து அவன் போன பிறவில கட்டின அந்த வீட்டுக்கு பங்களா பக்கத்திலேயே இருக்கு. அங்கே தேடி சென்ற போது அவனுடைய சொந்த பிள்ளைகளாலே அவன் வந்து அடித்து விரட்டப்பட்டான் என்று சொல்லப்படுகின்றது. சோ அடுத்த பிறவில நமக்கு யார் பிள்ளைகள் என்று தெரியாது. போன ஜென்மத்துல யார் நமக்கு பிள்ளைகளாக இருந்தாங்க என்றும் தெரியாது, இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகளை வந்து நம்ம கடமைக்கேற்றவாறு, இல்லையா, அவர்களிடத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி நம்ம கடமையாக அவர்களை நல்ல வழியில எடுத்துட்டு போகிறது. நாமளே ஒரு ரோல் மாடலா இருக்கணும். நம்முடைய சுபாவம் தான் நம்ம பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்மளை பார்த்துதான் அவங்க கத்துக்கிறதே. அதனால ஃபர்ஸ்ட் வி ஷுட் பி, நம்ம கரெக்டா இருக்கணும், இல்லையா? பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துட்டு, நமக்கு யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணாக்கா அப்பா இல்லைன்னு சொல்லிடு அப்படின்னு சொன்னாக்கா, அப்ப அங்க என்ன சொல்லி கொடுக்குறோம் நம்ம பிள்ளைக்கு? போய் இன்டைரக்டா பொய் சொல்லதான் நம்ம கத்து கொடுக்குறோம், இல்லையா? சோ இந்த மாதிரியான நிலைகள். சோ இப்ப எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல இதுதான் நடக்குது. பிள்ளைகள் கிட்ட ஆனஸ்டி வேணும். பிள்ளைகள் எல்லாரும் இந்த காலத்து பிள்ளைகள் எவ்வளவு டேலண்டா இருக்காங்கன்னா அவ்வளவும் வந்து ஓப்பன்னஸ் கூட உண்டு அவங்க கிட்ட. அவர்கள் தவறு இழைக்கின்றார்களா இல்லையா என்பதை தெரியாமலே அவர்கள் வந்து தவறுகளையும் சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க தான் பிள்ளைகளே இப்போ. ஸோ அந்த காலத்துல நம்ம ஜெனரேஷன்லாம் அப்பா அம்மா கிட்ட பேசுறதுக்கே வந்து பயப்பட்டு இருந்தோம், இல்லையா? ஆனா இப்ப அப்படி கிடையாது. தே டோன்ட் ஹேவ் ஃபியர் ஒன்லி. அவங்களுக்கு பயமே கிடையாது, டைரக்டா சொல்றாங்க, இல்லையா? ஸோ அந்த விதத்துல நம்ம அவங்களை அப்ரிஷியேட் தான் பண்ணணும். வி ஷுட் see the goodness. ஆனா அவங்கள நல்வழியில இட்டுட்டு போனோம்னா முதல்ல நாம நல்வழியில நடந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய இதுதான் பின்பற்றி அவர்களும் வந்து வருவார்கள். அதனால அதிகமாக சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம முதல்ல கைவிட்டால் நம்ம பிள்ளைகளோட போதும் என்ற செல்வம் பொன் செய்யும் மருந்து என்றது போல அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையை வந்து அமைத்துக் கொள்வார்கள். இல்லை என்றால் நாம எப்படி அலைஞ்சோமோ அதே மாதிரி பன்மடங்கு அவர்கள் அலைவார்கள். So we should also should be the role model. So accepting. So இது வந்து எதற்கு அத்தியாகாராக்கும் சொல்லப்படுகின்றது கர்மீஸ். So மேலும் நியம ஆக்ரஹா. So நியம ஆக்ரஹா இரண்டு விதமாக பிரிக்கலாம், இல்லையா? நியம பிளஸ் ஆக்ரஹா, நியம பிளஸ் ஆக்ரஹா, இல்லைன்னா நியமா பிளஸ் அக்ரஹா அப்படின்னு நம்ம வந்து பிரிக்கிறோம். ஆக்ரஹா என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை, அக்ரஹா என்பது வந்து ஏற்றுக்கொள்ளாத தன்மை. அதாவது சாஸ்திர விதிகளை நியமங்களை வந்து பெயரளவிலே ஏற்றுக்கொள்பவர்கள், இல்லையா? அது வந்து நியம ஆக்ரஹா என்று பொருள். மேலும் வந்து நியம அக்ரஹா என்பவர்கள் சாஸ்திர விதிகளை புறம் தள்ளி விடுவார்கள். அவங்க அதன் மேல நம்பிக்கையே இருக்காது. எக்ஸாம்பிள் வந்து நாத்திகவாதிகள். சோ மேல சொன்னவங்க வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா பெயரளவிலே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். எஸ், சாஸ்திர விதிகளுக்கு எல்லாமே ரெஸ்பெக்ட் உண்டு, ஆனா அவங்க எதையுமே பரிபாலிக்க மாட்டார்கள், இல்லையா? சோ பெயரளவில் அதை வந்து ஏற்றுக்கொள்றது. அதனால ஏதாவது லாபம் இருந்தா அத்தகைய செயலில் ஈடுபடுவார்கள். சோ அதனால ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ்மெண்ட்டுக்கு எதையுமே இந்த இரண்டு நிலைகளுமே நமக்கு வழங்காது. அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ இது இரண்டு விதமான அதாவது அர்த்தங்கள் உண்டு இருக்கு, இல்லையா? சோ தோஸ் இன்ட்ரெஸ்டட் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் should not be eager to accept rules and regulations for economic advancement, இல்லையா? இரண்டுமே வந்து டிஃப்ரெண்ட். ஒன்று இதுல போனா நம்மளால இதுல வந்து முன்னேற்றம் அடைய முடியாது, இல்லையா? ஏன்னா இது எல்லாமே நம்ம மனசனுடைய இதுதான். இதுல யாரும் போகவே வேண்டாம்னு சொல்லல. அதாவது மெட்டீரியல்ல நீ போகவே வேணாம், வெறும் ஆன்மீகத்திலே இருன்னு யாரும் சொல்லல. ஆனா அதை பக்குவமா போறதுக்கான பக்குவம் நம்ம கிட்ட கிடையாது. ஏன்னா நம்ம மனசே அலைப்பாயக்கூடிய மனசு, இல்லையா? மேலும் மாயை எப்பவுமே காத்துட்டு இருக்கா நம்மளை புடிச்சுக்கிறதுக்கு.
ஆனா இந்த பௌதிகத்தை நம்ம வந்து பக்குவமா எடுத்துட்டு போறதுக்குரிய பக்குவம் நம்ம கிட்ட கிடையாது. அதனாலதான் நாம் இதுல போகும்பொழுது மனசு இதுலயே லயித்து விடுகின்றது. இதன் பக்கம் நாம திரும்புவதே கிடையாது. அதனாலதான் எப்ப நான் சொல்லும்போது சொல்வேன், ஸ்பிரிச்சுவல்ல போகும்பொழுது மெட்டீரியலிஸ்டிக் வந்து நம்ம தூரமாக வந்துடுறோம். அதே வந்து மெட்டீரியல்ல போகும்பொழுது ஸ்பிரிச்சுவல் கிட்ட நம்மளால போக முடியாத மார்க்கம் நமக்கு கிடைக்கிறது. ஏன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மனசுதான். ஆனா இரண்டையுமே நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருந்தா வெறுமனே நம்மளுடைய செயல்பாடாக நம்முடைய கடமையாக எண்ணிக்கொண்டு பௌதிகத்தை செய்தால் பக்தியில வந்து நம்மளால முன்னேற முடியும். இந்த பக்குவம் எல்லாராலையுமே அடையப்படுவது கிடையாது. அதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எக்கனாமிக் அட்வான்ஸ்மெண்ட் மட்டுமே இலக்குன்னு போறவங்களால வந்து ஆன்மீகத்துல வரவே முடியாது. So yet they should very faithfully accept the rules and regulations of the advancement. They should strictly follow, இல்லையா? ஸோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ல எஸ் நம்ம ஒரு பிஸ்னஸ் ரன் பண்றோம் இல்லையா, அதை நம்ம செவ்வனே செய்யணும். அப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே நல்லபடியா செய்யணும். பகவான் வந்து பார்த்துப்பார், நம்ம வெறுமனே கருவியாக இருந்து செய்து கொண்டே போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இதுல நம்ம வந்து முன்னேறிட்டே போயிட்டு இருந்தாலும் ஒரு புறம் வந்து ஆன்மீகத்தில் செல்வதற்கான பாதையிலையும் நம்ம செல்லணும் இல்லையா. அதற்கு ஃபர்ஸ்ட் 4 ரெகுலேஷன்ஸ் எக்ஸாம்பிளா இங்க சொல்லப்பட்டிருக்கு. இதையெல்லாம் நம்ம கண்டிப்பா தவிர்க்கணும். இதெல்லாம் நம்ம விட்டாதான் நம்ம வந்து அதாவது பக்தி பாதையில இந்த தடை கற்களை எல்லாமே வந்து சுலபமா கடக்கக்கூடிய அத்தகைய மனதிடம் நமக்கு கிடைக்கும். இல்லை என்றா ஒரு புறம் போதை நமக்கு இழுக்கும் இல்லையா. அசோசியேஷன் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ல போனா சோசியல் ரிங் இல்லையா, பிசினஸ் மீட்டிங் போகும்பொழுது சில பேர் வந்து குடிச்சே ஆகணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் இல்லையா. ஸோ அப்படிப்பட்ட இதுக்கு எல்லாமே ஃபோர்ஸபிளா ஸோ குடிக்காம கூட வந்து குடிக்கிறவங்களோட உட்காந்து நம்ம பிசினஸ் பண்ண முடியும். ஆனா அதெல்லாம் நம்ம மனதிடத்துல இருக்க வேண்டிய ஒன்று. குடிச்சுதான் ஆகணும்ன்ற யாரும் கம்பல்ஷன் பண்றது கிடையாது. நம்முடைய மனசு திடமா இல்லைன்னா யாராவது நம்மள ஃபோர்ஸ் பண்ணதான் பண்ணுவாங்க. நம்ம மனசு ஸ்ட்ராங்கா இருந்தா யாருமே வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க இல்லையா. ஸோ அதெல்லாமே அந்த சமூக இதுல போகும்பொழுது நாம எப்படி நம்முடைய நிலையை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்றது வந்து எப்பவுமே மனசுல வச்சுக்கணும். மேலும் இந்த மாயாவாதிஸ் அடுத்து புக்தி காமிஸ் முக்தி காமிஸ் சித்தி காமிஸ் 3 பேர் இல்லையா. இவங்க எல்லாருமே தே ஆர் கிளாசிஃபைட் அண்டர் அத்தியாஹாரிஸ். ஏன்னு சொல்லணுன்றதுக்கு விளக்கம் அழகா கொடுத்திருக்கார் பிரபுபாதர். ஏன்னா சிம்பிளி தே வில் பிளாஸ்மே வைஷ்ணவா. அதாவது மாயாவாதிஸ் எல்லாருமே கிடையாது. யாரெல்லாம் வந்து வைஷ்ணவர்களை வந்து அதாவது அவங்களை எப்பவுமே வந்து அவதூறு கூறுகின்றார்களோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா they are called as அதாவது அவங்க எப்பவுமே வந்து மெட்டீரியலிஸ்டிக் ஹாப்பினஸ் இந்த ஏதாவது பகவானோட இணையறது பிரம்ம நிலை அடையிறது வந்து முக்தி காமிஸ். ஸோ இந்த மாதிரியான இந்த நிலையில இருக்கவங்க ஸோ அவங்க வந்து மெட்டீரியலிஸ்டிக்லேயே இருக்கக்கூடிய தன்மை உடையவர்கள். மேலும் அவங்க வந்து புக்தி காமிஸ். புக்தி என்றாலே இந்த பௌதிகத்துக்கு சம்பந்தப்பட்டது என்று அர்த்தம். ஸோ இங்க இருக்கக்கூடிய அதாவது முன்னேற்றங்கள் இதுதான் வந்து மேன்மையா இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவர்கள் மேலும் வந்து முக்தி என்பது லிபரேஷன் இல்லையா, அந்த பிரம்ம ஜோதிர்ல போய் இணையறது. இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்க காலகட்டங்களிலே தங்களுடைய தியான பயிற்சிகள் மூலியமாக சித்திகளை அஷ்ட சித்திகளை எல்லாம் அடையுது. அனிமா இந்த மாதிரி எல்லாம் அடையிறது. ஸோ இதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அத்தியாகாராஸ் இதெல்லாம் அடைஞ்சு என்ன செய்வாங்க, சித்தி காமிஸ் வந்து இங்க இருக்கக்கூடிய பௌதீகத்துக்கே அதை மேன்மைக்காக உபயோகப்படுத்துவாங்க இல்லையா. ஸோ அதுலயும் வந்து ஒரு லாபம் தான். ஸோ ஒன்றை கொடுத்து ஒன்றை வாங்குவது அங்க பிசினஸ் மாதிரிதான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சித்தி காமிஸ் ஆனா அத்தகைய செயலில் ஈடுபடக்கூடாது. அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய சித்திகளை உபயோகப்படுத்தி இந்த பிரபஞ்ச நன்மைக்காக அவர்கள் ஆற்றினார்கள் என்றால் அது கிரேட்னஸ். ஆனா அதையே வந்து ஒரு வியாபாரமாக மாற்றிவிட்டால் அது தவறு இல்லையா. முக்தி காமிஸ் தன்னுடைய பர்சனல் இல்லையா, இனிமே ஜென்மமே வேண்டாம்ப்பா. ஸோ இந்த ஆத்மாவைய கூட வந்து நம்ம என்ன பண்றோம், பகவானிடத்தில் போய் இணைத்து விடலாமே, இன்னொரு இது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது. ஸோ அந்த பிரம்ம நிலையை வந்து ஃபார்ம்லெஸ் அப்சல்யூட் பிரம்மன் அதுல போய் இணைந்துடணும்னு நினைக்கிறது. இது எல்லாமே அதி ஆகாராஸ். தன்னுடைய ஆத்ம நிலையை ஆத்ம ரூபத்தையும் கூட நாம இழக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வருகின்றது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்து அதற்காக அதிகமான பிரயாசைகள் செய்து அதை அடையிறது. அதுதான் அதி ஆகாராஸ் என்று இந்த இடத்துல நாம பார்க்கின்றோம். மேலும் ஏன்னா அதுக்கு குறிக்கோள் நம்ம வந்து ஆசையை வளர்த்து கொண்டிருக்கின்றோம். பேசிக்கலி நம்ம யோகா பிராக்டிஸ் செய்யறது தவறு கிடையாது, சித்திகளை வளர்த்து கொள்வதிலும் தவறு கிடையாது. ஆனால் அதை அடைஞ்சே தீரணும்ன்ற இலக்கு இந்த பௌதீக லாபத்திற்காக அதுதான் தவறு. நோக்கத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணும்.
இதெல்லாம் தவறானது என்று நாம நினைக்க கூடாது. ஆனா அதனுடைய நோக்கத்தை பார்க்கும் பொழுது அது தவறு இல்லையா? சோ புக்தி காமிஸ் கூட என்ன செய்யறாங்க, இந்த இந்த உலகத்துல நம்ம வந்து நிறைய அடையணும், நிறைய வந்து அதாவது சுகிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இந்த பௌதீகத்துல நம்ம எவ்வளவு சுகித்தாலுமே அது ஒரு நாள் சலிப்படைய தான் செய்யும் இல்லையா? டெய்லி தோசை சாப்பிட்டுனே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாசம் கழிச்சு நம்ம வந்து தோசையை பார்த்தா நமக்கு விரக்தி தான் வரும் இல்லையா? அதே போன்றதுதான் பௌதீகத்துல எது செய்தாலுமே நமக்கு வந்து கண்டினியூஸா அதையே செஞ்சுட்டு இருந்தா அது வந்து ஒரு மொனோட்டனஸ் ஒர்க் ஆயிடுச்சுன்னா நம்ம மைண்ட் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டே இருக்காது. ஸோ அதுதான் பௌதீகம் என்பது. அத்தகைய நிலையில் இருப்பவர்கள் அது எல்லாமே முக்தி காமிஸ். அடுத்து முக்தி காமிஸ், முக்தி வேண்டும் இல்லையா? அதையே எய்ம் பண்ணிட்டு நம்ம செய்யறது. எஸ், எல்லாம் வல்ல இறைவன் நினைத்து பக்தி கொள்ளுதல், வெறுமனே பிரகாசத்தை நினைத்து கொண்டு நாம வந்து முக்தி அடையணும்னு நினைக்கிறது, பிரம்மத்துல கலக்கணும்னு நினைக்கிறது, அது வந்து தட் இஸ் ரியலி நாட் அ வர்த் ஆக்சுவலி இல்லையா? இலக்கு என்பது மிக மிக முக்கியம் இல்லையா? எல்லாம் வல்ல இறைவனுடைய தாழ் பணியலாம் என்று பக்தி கொள்வது என்பது கரெக்ட். அதை விடுத்துட்டு நமக்கு இது ஸ்பெசிபிக்கா இதே சாயுஜ்ய முக்தி இஸ் த லீஸ்ட் முக்தி ஆக்சுவலி இல்லையா? 5 முக்திகள்லயே சாயுஜ்ய முக்தி தான் வந்து லீஸ்ட் ஆனது. அதனால அந்த முக்தியை விட வந்து பெட்டர் நம்ம வந்து பக்தி செய்யலாம். என்னன்னா வரட்டுமே, அடுத்த பிறவி பகவான் பார்த்துப்பார் அப்படின்னு நினைச்சுட்டு செய்யறோம் பாருங்க, அதுவே மேன்மையானது. மேலும் desires to expand the mind by perfecting mystic yoga, merge into existence Brahman or attain whimsical material prosperity. மேல சொன்னது இல்லையா? இவை மூன்றுமே வந்து எதற்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு? லால்யம், அதாவது கிரீட், அதி ஆசைகள் இல்லையா? So all attempts to acquire such material benefits are called as or so called spiritual advancements or impediments. இது எல்லாமே வந்து தடை கற்கள் தான் ஒருவருக்கு பக்தி பாதையில் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். மாடர்ன் வார்ஃபேர் இல்லையா? இப்ப இருக்கக்கூடிய அதாவது இந்த அட்வான்ஸ்டா இருக்கக்கூடிய இந்த போர் இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா என்ன ஆகுதுனாக்கா ஆயுதங்கள் கொண்டு ஃபைட்டிங் கிடையாது. இது வந்து வெல்த், பணத்தின் அடிப்படையில். ஒருத்தர் வந்து பணக்காரரா இருப்பார், நிறைய செல்வத்தை சேர்த்து இருப்பார், அவர் கீழே வந்து நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவரும் ஒரு பக்கம் எல்லாரையுமே ஆளக்கூடிய தன்மையில இருப்பார். இதை எதிர்க்கிறதுக்காக வந்து பொருளாதாரத்தை வந்து இப்ப எப்படி சைனால பாத்தீங்கன்னாக்கா கம்யூனிசம் தான் இல்லையா? பொதுத்துவம், பொது நலம், பொது இதுல வந்து எடுத்துட்டு வரணும், எல்லாமே காமன் அப்படின்ற யாருக்குமே எந்த உரிமை கிடையாது. ஆனா ஒரு விதத்துல இந்த கம்யூனிசத்தை எடுத்துட்டு வந்தா அதாவது நல்ல வேலை செய்யறவனுடைய எஃபிஷியன்ட் வெளியே தெரியாது இல்லையா? ஒருத்தன் நல்ல வேலை செய்வான், ஒருத்தன் வேலை செய்யலனாலும் அவனுக்கும் வந்து அதே சம்பளம் தான் வரும் இல்லையா? ஸோ பிளாட்ஃபார்ம் இஃப் யூ மேக் நியூட்ரலைஸ்ட், அங்க வந்து அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் அறிவு உள்ளவன் இன்டெலிஜென்ட்டா வேலை செய்யறவனுக்கும் அதாவது ஒரு இக்னரண்டா வேலை செய்யறவனுக்கும் எந்த வித்தியாசமே இருக்காது. ஏன்னா இருவருக்குமே ஒரே மாதிரியான சேலரி தான் வரும் இல்லையா? அப்ப என்ன ஆகும்னாக்கா இந்த முயற்சி செய்யறவனுக்கு கூட இனிமே எதற்கு நம்ம வந்து செயல்படணும், அவன் சும்மாவே படுத்திருந்து அவ்வளவு வாங்குறான் இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் இல்லையா? ஸோ கம்யூனிசத்துலயும் வந்து ப்ராப்ளம் உண்டு. அந்த ஒரு ப்ராப்ளத்தை அவங்களால மேனேஜ் பண்ணவே முடியாது. they can't manage the funds. சமத்துவம் என்பதை எடுத்துட்டு வரும் பொழுது ஏற்றத்தாழ்வுகள். இப்போ இந்த கேபிட்டலிஸ்ட்னா அட்லீஸ்ட் அவர் வைக்கக்கூடியது என்னது, யார் வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பா ரெமுனரைசேஷன் நிறைய உண்டு அப்படின்னு கொடுக்குறோம். அட்லீஸ்ட் ஒரு விதத்துல குவாலிட்டி ஆஃப் ஒர்க் வந்து இருக்கும் இல்லையா? சோ எஸ், இதுவும் கேபிட்டலிசம் கூட அடுத்தவர்களை அடக்கி ஆள்வது என்பது தவறுதான். ஆனா இந்த இரண்டுமே வந்து எல்லாம் பகவானுக்கு சொந்தம் என்று நினைத்து கொண்டு ஆற்றினார்கள் என்றால் அதுதான் ஹையஸ்ட். இரண்டு ப்ரொசீஜருமே நமக்கு வந்து நன்மை பயக்காது இல்லையா? ஆனால் கம்யூனிசம் வந்து நமக்கு வந்து சோம்பேறிகளை தான் வளர்த்து கொடுக்கும். மேலும் அங்கே வந்து குவாலிட்டி ஆஃப் ஒர்க்கும் இருக்காது இல்லையா? சோ அந்த ஒரு நிலைக்கு தான் வரும். சோ அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து என்விஎஸ் வந்துடும். அதாவது கேபிட்டலிஸ்ட பார்த்து பொறாமைப்பட்டு தான் கம்யூனிச கொள்கையே வந்தது. சோ இந்த இதுதான் ஸோ எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஈக்குவலா பண்ணிடலாம், டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா கழுதை குதிரை எல்லாமே ஒன்று தான் இந்த இடத்துல இல்லையா? நோ டிஃபரன்ஸ். கழுதை செய்ய வேண்டிய வேலை கழுதை செய்யும் இல்லையா? குதிரை செய்ய வேண்டிய வேலை குதிரை செய்யும். ஆனா கழுதைக்கும் அதே சம்பளம், குதிரைக்கும் அதே சம்பளம், அப்படிப்பட்ட நிலை. அப்போ இதுல வந்து நம்ம வந்து அந்த டிஸ்கிரிமினேஷனே வரலன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த வேலையினுடைய மேன்மை எதுவுமே வெளியில தெரியவே தெரியாது. அப்போ நல்ல வேலை செய்யறவங்களுக்கும் வந்து மனசுல வந்து ஈடுபாடு என்பது இருக்காது. the quality of work will come down. இது வந்து ஒரு பிக்கஸ்ட் அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிராபேக் ஃபார் த கம்யூனிசம்.
கேபிட்டலிஸ்ட் என்னன்னா அடக்கி ஆள்றது, அது வந்து மிகப்பெரிய டிராபேக். இந்த இரண்டுக்குமே டிராபேக்ஸ் உண்டு. ஆனா ஒருத்தர் இந்த பிரபஞ்சமே எல்லையற்ற இந்த பிரபஞ்சமே பகவானுடையது அப்படிங்கறது வந்து உணர்ந்து அனைத்து செயல்களிலுமே அவர்தான் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து அவருக்காக இந்த திருத்தொண்டாக எண்ணிக்கொண்டு நம்முடைய கடமையை செய்தால் அது நமக்கு பூரண திருப்தியை கொடுக்கும். அப்படிப்பட்ட பக்குவமான மனசை தான் நாம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும் இல்லையா? சோ அது கிருஷ்ணனுடையது, அது வந்து எல்லாம் வல்ல இறைவனுடையது என்று நாம வந்து எண்ண ஆரம்பித்தால் அப்ப ஆப்வியஸ்லி நமக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமை எனக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் இல்லையா, அந்த பொருளோட அதை நம்ம பெருசா எடுத்துக்கவே மாட்டோம். எல்லாம் வல்ல இறைவனது இஸ் த சுப்ரீம், அதாவது ப்ரொப்பரேட்டர். நாம சில காலம் மட்டும்தான் நம்முடைய பேர்ல வந்து வச்சுட்டு வாழ்ந்துட்டு போக போறோம் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்த பிறகு நாம் என்ன செய்யறோம், பக்குவமாக நம்முடைய செயல்களை எல்லாம் நம்மளால ஆற்ற முடியும். ஆனால் எப்ப நான் தான் அப்படிங்க என்னதுதான் அப்படிங்கிற நம்முடைய உரிமையை நம்ம வளர்க்கின்றோமோ அப்ப அங்கே சறுக்கல் என்பது கண்டிப்பாக வரும். ஏனென்றால் நாம் ஆற்றக்கூடிய கர்மங்கள் அனைத்துமே பக்குவமாக இருக்காது. பக்குவமற்ற காரியம் எப்பொழுதுமே தவறுகளுக்கு வித்திடும். அந்த தவறுகளால் நாம வந்து அந்த செயலை வந்து முழுமையாக திருப்திகரமாக செய்ய முடியாது இல்லையா? அதை நம்ம நன்னா தெரிஞ்சுக்கணும். இதுக்கு எக்ஸாம்பிள் ஒரு அனாலஜி கொடுத்துருக்காங்க. ரோட்ல இப்ப நாம கூட ரோட்ல ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் இருந்தா என்ன பண்ணுவோம்? சோ ஒண்ணு எடுத்துக்குவோம், இல்ல எடுத்து யாரதாவது இதுவான்ட்டு கேட்டு கொடுப்போம், இல்லைன்னாக்கா நமக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு போகக்கூடிய நிலை. இந்த 3 நிலைகள் நம்ம கண்டிப்பா அனுபவிச்சிருப்போம் இல்லையா? சிறுபிராயத்துல கண்டிப்பா நம்ம பார்த்திருப்போம் இது. சோ அப்படி இந்த 3 நிலைகளை எவ்வாறு வர்ணிக்கின்றார் என்று இந்த இடத்துல பார்க்கும் பொழுது வைஸ்லி பர்சன் இல்லையா, ஹானஸ்ட் அண்ட் வைஸ்லி பர்சனுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கும்ன்றது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ரோட்ல இருக்கிறது வந்து நமக்கு சம்பந்தம் இல்லை, ஆனால் நம்ம அதை அப்படியே விட்டுட்டு போறோம்னா அவன் ஒரு முட்டாள். ஏன்னா அந்த பணத்தினுடைய வேல்யூவே தெரியல. எவ்ரிதிங் இஸ் வேல்யூபிள் இல்லையா? எல்லாமே எல்லாம் வல்ல இறைவனுடையது. இஸ் த ரிசோர்ஸ், அதாவது ஓனர் ஆஃப் எவ்ரிதிங். அப்படி இருக்கும்போது அதில் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. பிரபுபாதர் சொல்வாராம். ஸோ எப்பயுமே நம்ம எல்லாமே கிருஷ்ணாஸ் மணி, கிருஷ்ணாஸ் சோர்ஸ். லைட் எல்லாம் கூட நம்ம பாத்தீங்கன்னாக்கா தேவையற்ற விளக்குகள் எல்லாம் போட்டு வச்சிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் யாருன்னா ஆள் இல்லைன்னா அந்த இடத்துல ஃபேன் ஓடக்கூடாது இல்லையா? ஏன்னா எவ்ரிதிங் இஸ் கிருஷ்ணாஸ் தான். எவ்ரிதிங் இஸ் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறது. அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும், அதாவது எவ்வளவு வேணுமோ அவ்வளவு உபயோகப்படுத்தணும். சும்மா அதை வந்து நம்ம போட்டு விட்டுறக்கூடாது இல்லையா? தட் மீன்ஸ் we are wasting the resources of the God அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி அந்த 100 ரூபாய் இப்ப $100 வந்து ரோட்ல விழுந்து கிடக்குதுன்னாக்கா அந்த டாலரை பார்த்துட்டு அப்படியே போனான்னு வச்சுக்கோங்க, அவன் ஒரு முட்டாள். அது வேல்யூவே தெரியலன்னு அர்த்தம். ரெண்டாவது வந்து அதை எடுத்துட்டு போட்டுட்டு போனான்னா அவனும் வந்து திருடன் இல்லையா? அவன் வந்து தனக்காக அதை எடுத்துக்கொண்டான். ஸோ சீட்டிங் ப்ரொஃபென்சிட்டி. ஸோ அவன் ஒரு திருடன். ஆனா அதை மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து அதை எடுத்து அதோடைய யார் அதனுடைய உரிமையாளர் என்று தேடி கண்டுபிடிச்சு கொடுக்குறான்னா அவன் தான் வந்து நாணயமும் மற்றும் வந்து அதாவது புத்தி உள்ள மனிதன் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இத்தகைய ஒரு நிலை வந்து அதாவது இந்த 3 இதுல பார்க்கும் பொழுது நாம எந்த கேட்டகரியில இருக்கணும்ன்றது வந்து இந்த இடத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கு. சோ கேபிட்டலிஸ்டோ கம்யூனிஸ்டோ வந்து திருடர்கள் தான் 2 பேருமே. ஒருத்தன் வந்து தன்னுடைய சுயநலத்திற்காக திருடுகின்றான். கம்யூனிஸ்ட் என்ன பண்றான், அடுத்தவர்களுடைய அதாவது எல்லாருக்குமே அதை பங்கு போட்டு கொடுத்துடணும்னு நினைக்கிறான். அவன் வந்து எஃபிஷியன்டா இல்ல வேலை செய்பவனா செய்ய மாட்டானா அதெல்லாம் கிடையாது. பொது உடைமை அப்படின்னு சொல்லிட்டு செய்து எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து அதாவது அழிவு பாதைக்கு தான் இட்டு செல்கின்றோம். ஸோ அதோட வேல்யூவே தெரியல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஒரு செயலை செய்யாமலே ஒரு பொருளை அடையணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த அத்தகைய பொருளை நாம அடைஞ்சோம்னாக்கா அதை எப்படி பாதுகாப்பது என்பதே நமக்கு தெரியாது. அதே நம்ம கடினமாக உழைத்து ஒரு பொருளை நாம சேர்த்தோம் என்றால் அதை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வும் சரி, மேலும் அதை வந்து எந்த விதத்துல பாதுகாக்கணும்ன்ற அந்த முறையும் அவர்களுக்கு நன்னா தெரியும் இல்லையா? சோ அந்த ஹானஸ்டியா போகக்கூடிய தன்மை அவர்களிடத்துல வரும். எதுவுமே கஷ்டப்பட்டது வந்து என்னைக்குமே அது வந்து அழிவே அடையாது. நன்மை செய்பவன் என்றைக்கும் தீமை அடைவதே இல்லை அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில பகவானும் வந்து சொல்லியிருக்கார் இல்லையா? சோ அது மாதிரி நம்ம வந்து பக்தி கொண்டு அனைத்தும் எல்லாம் வல்ல இறைவந்து அப்படின்னு நினைச்சுன்னு நம்முடைய செயல்களை நாம் ஆற்றினோம் என்றால் அதுல வந்து நமக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது.
அதுவும் தன்னாக, அதாவது நாம் ஆற்றக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு அந்த பலன்களை அது வழங்கி கொண்டே இருக்கும். ஆனால் அதை விடுத்துட்டு எல்லாம் என்னுடையது என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது அதனால் வரக்கூடிய பாவ பலன்கள் புண்ணிய பலன்கள் எல்லாம் நாம தான் அனுபவிக்கணும். ஸோ அது எக்ஸாம்பிள் இந்த கேபிட்டலிஸ்ட் அண்ட் கம்யூனிஸ்ட் வச்சுதான் நம்ம பார்க்கின்றோம். எவ்ரி திங் இஸ், இந்த பேராகிராஃப் ரொம்ப அழகான பேராகிராஃப். டிரான்ஸ்ஃபரிங் வெல்த் ஃப்ரம் கேபிட்டலிஸ்ட் டு கம்யூனிஸ்ட் cannot சால்வ் எனி ப்ராப்ளம். இல்லையே, எந்த ப்ராப்ளமே அது சால்வ் பண்ணாது. ஸோ நம்ம வந்து எவ்வளவு செல்வத்தை கொடுத்தாலுமே அந்த செல்வம் இருக்கிற வரைக்கும் தான் அந்த வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த நபரும் வந்து நம்மளை நினைப்பார் இல்லையா. அது கரைந்து போன பிறகு அவன் என்ன கொடுத்தான் அப்படின்னு தான் நம்ம நெக்ஸ்ட் மொமெண்டே நம்ம பேச ஆரம்பிச்சிரும். அதுதான் இப்ப இருக்கக்கூடிய இயற்கையே இல்லையா. மாடர்ன் வேர்ல்டே அப்படிதான் இருக்கு. அதனால எதுவுமே வந்து நம்ம வந்து சுய புலன் திருப்திக்காக தான் அதை உபயோகப்படுத்தும். கம்யூனிஸ்ட் கூட வந்து கொடுக்குறான்னா அவனுடைய புலன் திருப்திக்காக அதை உபயோகப்படுத்துவான். ஆனா எவ்ரிதிங் வந்து நம்ம வந்து எதுவா இருந்தாலுமே இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களுமே எல்லாம் வல்ல இறைவந்து நாம் எல்லாரும் கூட அவருடைய பின்ன பகுதிகள் என்பதை உணர்ந்து நாம அவருடைய இதுல இருந்து வந்ததுனால இங்கே அவர் விட்டு சென்று இருக்கக்கூடிய, அதாவது நமக்காக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்தையும் நமக்கு உபயோகப்படுத்துவதற்கு நமக்கு உரிமை உண்டு இல்லையா. தட் இஸ் த பர்த் ரைட். ஆனால் அதை நம்ம தேவைக்கு அதிகமாக நாம எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது தவறு. அது வந்து எந்த கேட்டகரி வருது, கேபிட்டலிஸ்ட் அண்ட் கம்யூனிஸ்டுக்கு. அதனால அவங்க இருவருமே வந்து திருடர்கள் தான் என்று இந்த இடத்துல, அண்ட் தே வில் பி லயபிள் டு பி பனிஷ்டு. அவங்க வந்து அத்தகைய தவறு இழைத்த திருடர்களாக இருப்பதால் அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை என்பது வழங்கப்பட வேண்டும். ஸோ அதுதான் வந்து உண்மை. ஸோ கேபிட்டலிஸ்டும் சரி கம்யூனிஸ்டும் சரி ரெண்டுமே the wealth of the world. Yes, Prabhu, வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Yes. உலகில் உள்ள செல்வத்தை அனைத்து ஜீவராசிகளின் நன்மைக்காகவும் உபயோகிக்க வேண்டும். ஏனெனில் அதுவே இயற்கை அன்னையின் திட்டமாகும். இறைவனுடைய செல்வத்தை உபயோகித்து உயிர் வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு. இறைவனின் உடைமைகளை விஞ்ஞானபூர்வமான முறையில் உபயோகிக்க மக்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது மற்றவர்களின் உடைமைகளை அபகரிப்பதில் ஈடுபட மாட்டார்கள். அதன் பின்னர் ஒரு சிறமிகு சமூகத்தை உருவாக்க முடியும். அத்தகையதொரு ஆன்மீக சமுதாயத்திற்குரிய அடிப்படை கொள்கை ஸ்ரீ ஈசோபனிஷத்தின் முதல் மந்திரத்தில் உள்ளது. ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யம் ஜகத் ஏன ஏன புஞ்சிதா மா கிருதக்ஷ்ய வித்தனம். பிரபஞ்சத்துடைய அசையையும் அசையாத பொருட்கள் அனைத்தும் இறைவனுடைய கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டவை, அவருக்கு சொந்தமானவை. எனவே ஒருவன் தன் தேவைக்கு அவசியமான பொருட்களை தனக்கென ஒதுக்கப்பட்டுள்ள பங்கை மட்டுமே ஏற்றுக்கொண்டு மற்றவை பிறருடையவை என்பதை அறிந்து அவற்றை பெற முயலக்கூடாது. இந்த ஜட உலகம் அனைத்து ஜீவராசிகளின் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வகையில் அதே சமயம் அவர்கள் பிறரின் உடைமைகளை அபகரிக்க வேண்டிய அவசியம் இல்லாத வகையில் இறைவனால் திட்டமிடப்பட்ட பூர்ண ஏற்பாடாகும். இப்பூர்ண ஏற்பாடு அவ்வொருவருக்கும் அவரவர் உண்மையான தேவைகளுக்கு ஏற்ப சரியான விகிதத்தில் செல்வத்தை அளிக்கிறது. இவ்வாறாக எளிய வாழ்வு உயர்ந்த சிந்தனை என்னும் கொள்கைகளுக்கு ஏற்ப அனைவரும் அமைதியாக வாழலாம். துரதிருஷ்டவசமாக இறைவனின் திட்டத்தில் நம்பிக்கையோ உயர்ந்த ஆன்மீக முன்னேற்றத்தில் எவ்வித விருப்பமோ இல்லாதவர்களான பௌதீகவாதிகள் இறைவன் அளித்த அறிவை தங்கள் பௌதீக உடைமைகளை பெருக்குவதற்காக உபயோகித்து அதை துஷ்பிரயோகம் செய்கின்றனர். அவர்கள் தங்களின் பௌதீக அந்தஸ்தை முன்னேற்றிக் கொள்வதற்காக முதலாளித்துவம் மற்றும் பௌதீக பொது உடைமைவாதம் போன்ற பல முறைகள் திட்டமிடுகின்றனர். அவர்கள் இறைவனின் சட்டத்திலோ உயரிய நோக்கத்திலோ அக்கறை கொண்டிருக்கவில்லை. எண்ணில் அடங்காத தங்களுடைய புலன் இன்ப ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதில் பேரறவால் கொண்டு அவர்களது சக ஜீவராசிகளை சுரண்டி வாழும் திறமையில் பிரசக்தி பெற்றவர்களாக இருக்கின்றனர். ஷீல ரூப கோஸ்வாமியால் விவரிக்கப்பட்ட அத்தியாகார முதலிய இக்குற்றங்களை மனித சமுதாயம் கைவிடும் பொழுது மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் முதலாளிகளுக்கும் பொது உடைமைவாதிகளுக்கும் இடையிலான அனைத்து விரோதங்களும் முடிவிற்கு வந்துவிடும். அத்துடன் இசைவின்மையும் நிலையாமையும் கொண்ட பொருளாதார மற்றும் அரசியல் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்பட்டு விடும்.
தூய உணர்வு, சரியான ஆன்மீக கல்வியாலும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினால் விஞ்ஞான பூர்வமாக அளிக்கப்படும் பயிற்சியாலும் எழுப்பப்படுகின்றது. இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் உலகில் அமைதியான நிலைமையை உருவாக்கக்கூடிய ஒரு ஆன்மீக சமூகத்தை அளிக்கின்றது. புத்தியுள்ள மனிதர் ஒவ்வொருவரும் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் இதயபூர்வமாக புகலிடம் கொள்வதன் மூலமாக மேல் குறிப்பிட்ட பக்தி தொண்டின் 6 தடங்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு தன்னுடைய உணர்வை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. அழகான விளக்க உரை. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் எத் கிஞ்சா ஜகத்யாம் ஜகத் தேன தெக்தேன புஞ்சீதா, அதாவது மத் கிரகாத் கஷ்ய ஸ்வித்தனம். அதாவது நமக்குன்னு என்ன கோட்டா பகவான் கொடுத்து, எல்லாருக்குமே ஒரு கோட்டா உண்டு. அந்த கோட்டாக்கு ஏற்றவாறு நமக்கு வந்து அனைத்தையுமே அவர் வழங்கியிருக்கிறார். அனைத்துமே இங்க பூரணம் தான். நமக்கு என்னவோ அதாவது எல்லாமே வந்து முழுமையா இல்லையேன்னு இங்க நமக்கு தோணும் இல்லையா? ஏன்னா நம்முடைய குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு நாம் அதை வந்து வெளிப்படுத்துகின்றோம். இது இல்லையே, அது இல்லையே, இல்லை என்ற வார்த்தைகள் மட்டும்தான் நாம நிறைய இந்த இடத்துல கேட்டுட்டே இருப்போம். எனக்கு இப்படி கிடைச்சா அப்படி இருக்கும், அப்படி கிடைச்சா இப்படி இருக்கும் இல்லையா? அதாவது நம்முடைய செல்ஃப், அதாவது பாத்தீங்கன்னா சாட்டிஸ்பாக்சனே கிடையாது, செல்ஃப் கண்டெய்ன்டே கிடையாது நம்ம இல்லையா? ஆனா பகவான் இறைவனுடைய படைப்பில் அனைத்துமே பூரணம் தான் இல்லையா? ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் பூர்ணம் யா உதச்யதே இல்லையா? பூர்ணமதஸ்ய ஏவா வசிஷ்யதே. அதாவது நம்ம அடுத்து ஈஷாவா இதுல படிப்போம். நம்ம ஈஷா உபநிஷத்துல வரும் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். அது அழகான ஸ்லோகம். அனைத்துமே பூரணம் தான். இன்வோகேஷன் பெயர் ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் இல்லையா? அதாவது எவ்ரிதிங், பகவான் வந்து முழுமையானவர், மேலும் வந்து அதாவது பூரணமானவர் இல்லையா? அதே போன்று அவர் பூரணமாக இருப்பதால் அவரிடமிருந்து தோன்றிய நாம் அனைவருமே பூர்ணமானவர்கள் தான். சோ இந்த பிரபஞ்சம் என்பது பினாமினல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பௌதீக இயற்கை என்பது பினாமினல், படைக்கப்பட்டது இல்லையா? அது நாமினல், மேல இருக்கிறது வந்து ஆன்மீகம், ஒருமுறை படைக்கப்பட்டது, அதோட சரி. அதுக்கு பிறகு அது எந்த மாற்றமும் கிடையாது, மாற்றத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டது. அதனால்தான் அது நாமினல். இங்கே மாற்றம் என்பது இருப்பதால் தான் பினாமினன் என்றால் என்ன? ஒரு நிகழ்வு. இங்க நிகழ்ச்சிகள் எல்லாமே நடந்து கொண்டேதான் இருக்கும். ஓகே, சோ இங்க எல்லாமே வந்து எல்லாம் அல்ல, இறைவன் முழுமையும் பூரணமும் கொண்டவர். எனவே அவர் பூரணமும் முழுமையும் கொண்டவர் என்பதால் அவரிடம் இருந்து தோன்றிய அனைத்துமே பூரணமும் முழுமையும் கொண்டது இல்லையா? எல்லாமே. So we are all equipped. நாம் இந்த உடல் 24 பண்புகள் இல்லையா? சூக்ஷ்ம ஸ்தூலம் இல்லையா? ஆன்மா, இவை அனைத்தும் கொண்டதுதான் இந்த தேகம். இது எல்லாமே கம்ப்ளீட்டா தான் இருக்கு இல்லையா நமக்கு? அதாவது அவன் நம்ம கான்சியஸ் இருக்கோ, அதாவது கான்சியஸ் என்றன, அதாவது நம்ம புத்தி சுவாதீனத்தோடு செய்கின்றோமா இல்லை வந்து சுவாதீனமற்ற நிலையிலிருந்து செய்கின்றோமா என்பது வேறு. அது எல்லாமே வந்து நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு, அதுக்கும் பகவானுக்கு சம்பந்தமே கிடையாது. நாம் ஆற்றக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு நமக்கு என்ன கிடைக்க பெறுகின்றதோ அதை நாம கண்டிப்பாக அனுபவிக்கத்தான் வேண்டும். இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். ஆனா படைக்கும் பொழுது பகவான் வந்து நாம் என்ன நிலையில் இருந்தோமோ மரணிக்கும் பொழுது அதை அப்படியே நமக்கு வழங்கி விடுகிறார். சோ நாம் எல்லாருமே அதே பூர்ணத்திலிருந்து வந்த பூரணமானவர்கள் தான், முழுமையானவர்கள் தான். சோ வாட் எவர் இஸ் ப்ரொடியூஸ் ஃப்ரம் த கம்ப்ளீட் ஹோல் இஸ் ஆல்வேஸ் கம்ப்ளீட் இட் செல்ஃப் இல்லையா? சோ அவரிலிருந்து தோன்றிய நாம் எல்லாரும் கூட முழுமையானவர்கள் தான். சோ பிகாஸ் ஹீ இஸ் கம்ப்ளீட் ஹோல், அவர் வந்து ஒரு பூரணமானவர் என்பதால், முழுமையானவர் என்பதால், இவந்தோ நம்ம எல்லாருமே நிறைய பேர் கம்ப்ளீட் பீப்புள் ஹேவ் கம் அவுட், ஸ்டில் ஹி ரிமைன்ஸ் கம்ப்ளீட் இல்லையா? அவர் இன்னும் பூரணமாகவும் முழுமையானவே இருக்கார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், அரிசி ஒரு ட்ரம்ல நம்ம வந்து கொட்டுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த அரிசி ட்ரம்ல இருந்து நம்ம எடுக்க அந்த அரிசி வந்து அப்படியே இருக்குமா? கண்டிப்பா இருக்காது, குறைஞ்சிரும். ஒரு நாள் அந்த ட்ரம்மும் காலி ஆகும். ஆனா பகவானுக்கு நம்ம கம்பேர் பண்ணும்போது எப்படி? அவர்ல இருந்து தோன்றிய நாம் எல்லாருமே பின்ன பகுதிகள், நாம் எல்லாரும் கூட முழுமையா தான் வந்திருக்கோம் இந்த பிரபஞ்சத்திற்கு. ஆனால் இருந்தாலும் எடுக்க அல்லாத ஆற்றலை கொண்டவர் இல்லையா? சோ அவரிலிருந்து நம்ம வந்தாலும் அவர் எப்பொழுதுமே முழுமையாகவே இருக்கின்றார், பூரணமாகவே இருக்கின்றார் இல்லையா? அப்படிங்கறத வந்து நாம படிக்கிறோம். அதுதான் இந்த இன்வோகேஷன். ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம் ஏவா வசிஷ்யதே. அதாவது ஸ்டில் ரிமைனிங். அதனாலதான் பௌதிகத்துல வந்து எதை எடுத்தாலுமே வந்து
குறைஞ்சின்னு தான் போகும். அதற்கு முதலும் முடிவு எல்லாமே உண்டு பௌதிகத்துல. ஆன்மீகத்தில் அவ்வாறு கிடையாது, எப்பொழுதுமே வந்து வற்றாதது. சோ அதனால பகவான் அதற்கே அதிபதி தான் இல்லையா, அதை படைத்தவரும் அவர் தான். அதனால he is the complete whole, perfect, முழுமை மற்றும் வந்து பூரணம், இரண்டிற்குமே உரித்தானவர். அவரிலிருந்து தோன்றிய நாம் எல்லாரும் பூரணமானவர்கள். மேலும் அவரிலிருந்து நாம தோன்றிய பிறகும் அவர் இன்னும் பூர்ணமாகவே இருக்கின்றார் என்பதை எடுத்து கூறதுதான் இந்த இன்வொகேஷன் பிரேயர். இதை பத்தி நாம ஈஷோபனிஷத்துல படிக்கும் பொழுது நம்ம கண்டிப்பா படிக்கலாம். அதை பேஸ்டு தான் இந்த ஈஷா வாஷ்யம் கூட படிக்கிறது. ஈஷா வாஷ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்சா ஜகத்யாம் ஜகத் தேன தெக்தேன புஞ்சீதா மத்கதாகஷ்ய ஸ்வித்தனம் இல்லையா. ஈஷா என்றால் பகவானை குறிக்கும். ஓகே, வாஷ்யம் என்றால் கட்டுப்பாட்டாளர் என்று, கண்ட்ரோலர் அப்படிங்கிறது பொருள். அனைத்தையுமே சர்வம், இதம் சர்வம், இங்க இருக்கக்கூடிய அனைத்தையுமே அதாவது அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கின்றது. எத்கிஞ்சியா எதையுமே இல்லையா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே, அசைகின்ற அசையாதவை அனைத்துமே, அதாவது ஜடமும் சேத்தமும் எதுவா இருந்தாலுமே வந்து அனிமேட்டட் இன்அனிமேட்டட்னாக்கா அசைவன மற்றும் அசையாதவை எல்லாமே வந்து தெக்தேனா செட் அபார்ட், அதாவது எல்லாமே வந்து அவருடைய கட்டுப்பாட்டிலும், எல்லாமே அவர் தான் வந்து சுப்ரீம் ஓனர் இல்லையா. He is the owner of all the things. So one should accept. அதனால ஒருவர் என்ன செய்ய வேண்டும், தனக்குன்னு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாகத்தை அவர் அதை மட்டுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் இல்லையா. நம்ம பக்கத்து வீட்டுக்காரனே ஒரு பெரிய பங்களா கட்டியிருப்பான், நமக்கு ஒரு சிறிய அதாவது ஓடு வீடு கூட இருக்கும் இல்லையா. அதுக்காக நம்ம அதை பார்த்து நம்ம வந்து பெருசா தவறாக, நமக்கு கிடைச்சது, நமக்கு பகவான் எந்த கோட்டா கொடுத்திருக்காரு, நமக்கு வேற ஏதோ கோட்டா கூட அவருக்கு இல்லாத நமக்கு கொடுத்திருப்பார் இல்லையா. சோ நமக்கு பொருட்செல்வம் இல்லை என்றாலும் அருட்செல்வத்தையும் கொடுத்திருக்கலாம் இல்லையா. சோ ஒருத்தருடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நாம் இந்த இடத்துல அருள் பாலிக்கப்படுகின்றோம். அதனால அவனுக்கு இருக்கும்போது நமக்கு இல்லையே என்ற ஏக்கம் வரக்கூடாது. அக்கார்டிங் ஆஸ் பர் அவர் கோட்டா, நமக்கு என்ன கோட்டாவோ அது நம்ம கர்ம பலன் நிர்ணயித்திருக்கும், அதன் பிரகாரம் பகவான் நமக்கு கண்டிப்பா கொடுக்குறாரு. சோ அதை நம்ம கண்டிப்பா புரிந்து கொள்ளலாம். அதை மேலும் நம்ம கோட்டாக்கு மீறி நம்ம வந்து அதை பிரயத்னம் செய்து நம்ம அடையணும்னு முயற்சிக்கவே கூடாது. ஏனென்றால் அது அடுத்தவங்களுடைய கோட்டாக்காக பகவான் விட்டு வச்சிருக்கிறது. அவங்களுடைய கோட்டாவை போய் நாம எடுத்து அபகரித்தால் அடுத்த பிறவில எப்படி காப்லர் அந்த செருப்பு தைக்கிறவன மாதிரிதான் நாமளும் ஆயிடும். சோ இத நாம புரிந்து கொண்டால் எதை நாம செய்ய வேண்டும் என்பதை வந்து நாம வாழ்க்கையில் எந்த விதத்தில் நாம வாழ வேண்டும் அப்படிங்கறது வந்து உணர முடியும் இல்லையா. சோ the wealth of the world should be used for the welfare of all living entities. இங்க இருக்கக்கூடிய அனைத்துமே பகவானுடையது. அது இந்த பிரபஞ்சத்துல வந்து எல்லாம் ஜீவன்களுடைய நன்மைக்காக தான் உபயோகப்படுத்த வேண்டும் இல்லையா. அதை விடுத்துட்டு நம்முடைய சொந்த சுயபுலன் திருப்திக்காக அதை நாம் செய்தோம் என்றால் அது எல்லாமே நாம சேர்த்து வைக்கிறோம்ன்ற அர்த்தம். everyone has the right to live by utilizing the wealth of the Lord. எல்லாருக்குமே உரிமை உண்டு. when people learn the art of scientifically utilizing the Lord's property இல்லையா, இவ்வாறு அதாவது வேத ஞானத்தின் பிரகாரம் வந்து நாம எவ்வாறு நம்முடைய இந்த இருக்கக்கூடிய அதாவது ரிசோர்சஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்குன்னு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கோட்டாவை நாம் எப்படி உபயோகப்படுத்துறது, இந்த பௌதீகத்துல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ஆஸ்திகளை நாம் எவ்வாறு நம்ம உபயோகப்படுத்துறது என்பது யார் ஒருவர் உணர்ந்திருக்கிறார்களோ அவங்க யாருமே அடுத்தவர்களின் சொத்துக்கு வந்து ஆசைப்பட மாட்டார்கள். இப்ப கூட உண்டு இல்லையா வரப்பு சண்டை, நம்ம அதாவது வில்லேஜ்ல போனா வரப்பு சண்டை கண்டிப்பா இருக்கும் இல்லையா. அட்லீஸ்ட் ஒரு அடியாவது தள்ளி தள்ளி நம்ம வந்து பக்கத்து நிலத்துக்காரன் அபகரிச்சுட்டான்னு நம்ம சொல்லுவோம், அவன் வந்து நான் எடுக்கவே இல்லைன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதாவது அளக்கிறதுக்காக வந்து நம்ம என்ன பண்றோம், நம்ம அதுக்காக ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு எழுதி கொடுத்து அந்த செயல் எல்லாம் நம்ம கண்டிப்பா செய்கின்றோம் இல்லையா. சோ அது மாதிரி நம்ம அடுத்தவர்களுடையதை வந்து நாம் என்றைக்குமே அபகரிக்க கூடாது. சோ ஒருவனுக்கு இயற்கையினுடைய சட்டத்தை பற்றி அவன் அறிந்திருந்தால் கண்டிப்பாக தனக்குன்னு வழங்கப்பட்ட அத்தகைய அந்த ஒரு இதை உபயோகப்படுத்தி அதிலே அவன் திருப்தி கொள்வான். மேலும் வேண்டும் அடுத்தவர்களது போய் எடுத்துக்கணும்ன்ற அந்த ஆசையும் அவனுக்கு இருக்காது. சோ அதுதான் வந்து ஐடியலா இந்த சொசைட்டி இப்படிதான் இருக்கணுமே, ஆனா இப்ப அப்படி கிடையாது. இந்த பேசிக் பிரின்சிபல் ஃபார் த சச் அ ஸ்பிரிச்சுவல் சொசைட்டி வந்து இந்த ஈஷாவாசிய பிரின்சிபல்ல தான் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ கிருஷ்ண கான்சியஸ் டிவோட்டிஸ் இதை வந்து கண்டிப்பா நன்னா தெரிஞ்சுண்டு அவங்களுக்கு என்ன இருக்கோ அதை வைத்து அவர்கள் வந்து அவர்களுடைய வாழ்நிலையை பக்தி பாதையில எடுத்து செல்வார்கள். சோ அதுதான் நம்ம வந்து கடவுள்
அதாவது பக்தி என்பது நமக்கு மிக மிக முக்கியமானது. பக்தி ஏன் முக்கியமானதுன்னா, அதாவது சொன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமாவது நமக்கு வரும் இல்லையா? பக்தி கொள்ளும் பொழுது பொறுமை என்பது வரும். நல்ல தெய்வீகமான இயல்புகளை எல்லாம் நம்ம வளர்த்து கொள்ள முடியும் பக்தி செய்வதால். அப்ப நமக்கு எது நல்லது எது கெட்டதுன்ற யோசிக்கக்கூடிய தன்மையும் புத்தியை உபயோகிக்கக்கூடிய அந்த மார்க்கமும் நமக்கு கிடைக்கும் இல்லையா? மேலும் எதை செய்யக்கூடாது என்பதை நம்ம அதை விடுத்து செய்ய வேண்டிய செயல்களை மட்டும் பற்றற்ற நிலைந்து இட்டு செல்லலாம். சோ அந்த மாதிரி ஒரு இதுக்குதான் நம்ம பக்தியே மேன்மை. அப்போ அப்படிப்பட்ட உயிர் வாழி இந்த பிரபஞ்சத்தில் வாழும்பொழுது விடுதலை அடைந்த தன்மையை அடைந்து விடுகின்றான். சோ அவனுக்கு இந்த உலகத்துல பக்தியை தவிர பகவானின் பாதங்களை தவிர வேற எதுவும் மேன்மையாகவே தெரியாது. ஸோ த கம்ப்ளீட் அரேஞ்ச்மெண்ட் ஆஃபர்ஸ் த ப்ராப்பர் கோட் ஆஃப் வெல்த் ஃபார் எவ்ரி ஒன். எல்லாருக்குமே இருக்கு. அதாவது சிம்பிளா வாழணும் இல்லையா? லிவிங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சிம்பிள் பட் ஹை திங்கிங்ல இருக்கணும். நம்ம எப்பவுமே பிளெயினா வாழத்துக்கு கத்துக்கணும். அடுத்து நிறைய சேர்த்து வச்சுக்கணும், நல்ல ஆடம்பரமா காட்டிக்கணும். இதெல்லாம் நமக்கு தேவையற்ற வாழ்க்கைகள். எவ்வளவு நம்ம சேர்த்துக்கிறோமோ அதை அத்தனையும் பாதுகாக்கிறதும் நமக்கு ரொம்ப ரொம்ப சிரமம் இல்லையா? சோ எத்தனை லாக்கர் திறக்க முடியும்? நம்ம கண்டிப்பா முடியாது. சோ எவ்வளவு வேணுமோ அவ்வளவு நம்ம வச்சுக்கணும். சோ அதனால நம்ம எதையுமே ஆசை கொள்றது கூட அதாவது மிதமான நிலையில் இருக்க வேண்டும். எது தேவையோ அது மட்டும். பிளெயின் லிவிங் அண்ட் ஹை திங்கிங், அழகான வார்த்தை. இதை நம்ம என்னைக்கும் மனசுல பதிய வச்சுக்கணும். ஸோ அன்பார்ச்சுனேட்லி நமக்கு பௌதீகத்தின் தரப்பில் நம் மனசு லயித்து விட்டால் பிளெயின் லிவிங்கும் இருக்காது, ஹை திங்கிங்கும் வராது. அடுத்தவர்களை மோசம் செய்து வாழ வேண்டிய சுச்சுவேஷனும் இருக்கும். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அத்தகைய ஒரு சூழலை நாம் தள்ளப்பட்டால் அதை செய்துதான் தீர்வோம் இல்லையா? பிளெயினா வாழவும் முடியாது, ஸ்டேட்டஸ் இல்லையா? அந்த நிலைக்கும் நாம தள்ளப்பட்டு விடுகின்றோம். அதனால அது தவறான வாழ்க்கை இல்லையா? சோ இவந்தோ பக்தியில போன பிறகு கூட நம்ம சில சமயத்துல அதெல்லாம் விட்டு கொடுக்கறதுக்கான மனசு வரதே கிடையாது. இன்னும் அந்த ரஜோகுணத்திலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பக்குவத்துலதான் நம்ம இருப்போம். சோ ரஜோகுணத்தை நாம கண்டிப்பாக துறக்க வேண்டும். சோ கேபிட்டலிசமும் நல்லது கிடையாது, கம்யூனிசமும் நல்லது கிடையாது. ரெண்டுமே வாழ்க்கை தரத்தை முன்னுக்கு கொண்டு வரவே வராது. they are not interested in the laws of God இல்லையா? இருவருக்குமே தங்களுடைய கொள்கைகள் மட்டும்தான் முக்கியமே. சோ அடுத்தவர்கள் கம்யூனிசம் என்ற பேரில் சமத்துவத்தை செய்த பிறகு அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா முன்னேற்றம் என்பது இருக்காது. சோ எக்கானமி எல்லாமே டவுன் ஆகும். அது கம்யூனிசம். அதே மாதிரி கேபிட்டலிசம் வரும்போது எக்கானமி இன்க்ரீஸ் ஆகும். ஆனா ஒருத்தர் மட்டுமே நிறையவே நல்லது அதாவது பௌதீக சுகத்தை அனுபவிக்கிற மாதிரி தோன்றும் இல்லையா? அடுத்தவர்களுடைய கஷ்டத்துல அப்படிங்கிறதையும் நாம பார்க்கணும். ஸோ இரண்டுமே எக்ஸ்ப்ளாய்டேஷன் தான் இந்த பிரபஞ்சத்திற்கு. அதனால்தான் கிருஷ்ண அதி ஆகாரா என்பது அது அந்த நிலைக்கு தான் எடுத்துரைக்கப்படுகின்றது. அதனால நாம் எப்பொழுதுமே இந்த பக்தி உணர்வில் லயித்து கொண்டு அந்த கிருஷ்ண இயக்கத்துல நாம இருந்து கொண்டு நம்முடைய பக்தி பாதையை நாம எட்டு செல்ல வேண்டும். ஸோ this Krishna conscious movement offers spiritual community இல்லையா? ஸோ கம்யூனிட்டி இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் சாது சங்கம் that bring about a peaceful condition of the world. பக்தி பாதையில் செல்பவர்கள் எல்லாமே ஒன்று கூடினால் இந்த பிரபஞ்சமே அமைதி அடைகின்றது இல்லையா? they will get rid of unwanted stuff எல்லாம் நம்ம கண்டிப்பா விளக்கிடுறோம் இல்லையா? பொறாமை இருக்காது, பேராசை இருக்காது, காமம் இருக்காது, மோகம் இருக்காது இல்லையா? இதெல்லாம் தவிர்த்துட்டாலே ஆத்மா சுத்தி அடைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் நம்ம எதையுமே இந்த பிரபஞ்சத்துல நிலையற்றது என்பதை உணர்ந்த போது நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் உபயோகப்படுத்தி நாமளும் இங்க இருக்கும் பொழுது விடுதலை அடைந்து பகவானுடைய திருப்பாதங்களை நம்மளால சேர முடியும். ஸோ டேக்கிங் பர்மனன்ட் ஷெல்டர் பகவானுடைய திருப்பாதங்களில் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எக்ஸலென்ட் மாதாஜி. நல்லா சொல்ல மாதிரி எனக்கு எல்லாமே தலைக்குள்ள ஏறலன்னு நினைக்கிறேன் எனக்கு. அப்படிங்களா? ஒரு வாட்டி மீண்டும் ஒரு முறை நீங்க வீட்டுல ஆனா உங்களோட இந்த ரெக்கார்டு வேலை போடுங்க. இன்னொரு வாட்டி கேட்டுக்கிறேன். ரெக்கார்டிங் ஆல்ரெடி இருக்கு மாதாஜி. நான் பாத்துக்கிறேன், ஒரு வாட்டி பாக்குறேன். மிஸ் பண்ண கிளாஸ் எல்லாம் இருந்தாலும் நீங்க டைரக்டா சொல்ற மாதிரி எனக்கு ஏறல. என்னமோ இன்னைக்கு ஏறல. மேபி யூ ஆர் லோடட் மோர். உட்கார்ந்துருக்கேன், அதுக்கு மேல போகல. அதனாலதான் பௌதிக ஆசையிலே இருக்கின்றீங்களா? ஆமா. தேங்க் யூ ஃபார் ஹானஸ்ட்லி அக்செப்டிங் மாதாஜி. எல்லாருமே அந்த நிலையில தான் இருக்கும். ஓகே, ஷிஃப்டிங் மோட், ஹவுஸ் ஷிஃப்டிங் மோட். அதனால அதுலயே இருக்கும். பர்சன்டேஜ் தான் மாறுது. பாதி தலைக்கு மேல போச்சு என்னமோ தெரியல. இன்னொரு வாட்டி பாத்துக்கோங்க கொஞ்சம் செட்டில் ஆன பிறகு. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
சோ நம்ம கோட்டாவை மட்டும் நம்ம உபயோகப்படுத்தலாம் இல்லையா? அதுதான் மெயின். இப்ப எனக்கு கோட்டா சொல்லும் போது எனக்கு வேண்டாத கோட்டாலாம் இங்கே தள்ளிட்டு போயிடணும். நீங்க இருக்கிறத நீங்க ரட்சித்துதான் ஆகணும் இல்லையா? இல்லாத யாருக்காவது உபயோகப்படுத்துறதுக்காவது நீங்க அவங்களுக்கு தான் கொடுக்கணும். இனிமே நிறைய நம்ம வீட்டுல வந்து அக்யூமுலேட் பண்ணாம பாத்துக்கணும் இல்லையா? அந்த செயல் செய்தாலே போரும் மாதாஜி. இஃப் யூ கெட் செல்ஃப் கண்டெய்ன்ட்னா தட் இஸ் மோர் தென் that means you are trying to follow. செல்ஃப் கண்டெய்ன்ட் வேணும், அதான் வேணும் பகவான்கிட்ட. அதான் மாதாஜி வீட்ல மட்டும் இல்ல மனசுலயே அக்யூமுலேட் பண்ணணும். இல்ல ஃபர்ஸ்ட் நீங்க மனசுல வந்தாதான் வீட்ல அக்யூமுலேட்டே பண்ணுவீங்க. அதுதான் இங்க வரலன்னா இங்க கண்டிப்பா செய்யவே மாட்டீங்க. you will be always accumulating. அப்ப கூட இந்த பேராசை, தாகம், இத குடிக்கணும், அதை குடிக்கணும், அதை சாப்பிடணும், என்னென்னமோ பண்ணணும்னு ஒரு மண்டையில போது பாருங்க. அதுதான் சொல்லணும். மனசு அது மனசு கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவே கஷ்டம். எப்படிதான் இந்த பிரபுஜி நம்ம ஸ்ரீலா பிரபுபாதா எப்படி கடைபிடிச்சாருன்னு தெரியல. ரொம்ப கடைபிடிச்சிருப்பாரு. இல்லாட்டி அவரால இவ்வளவு எழுத முடியுமா? எவ்வளவு ஞானம் அவருக்கு. பார்த்து பார்த்து எழுதியிருக்காரு. உட்காந்து பார்த்து பார்த்து தாகம், தண்ணி, துணி ஒண்ணு இல்லாம இருந்திருக்காரு. சிம்பிளா வாழ்க்கையில சொன்னாதான் மாதாஜி எடுத்துப்பாங்க இல்லையா? கிடைச்சது அவரு கிடைக்காத சௌரியங்கள் இல்ல. அப்போ எல்லாத்தையும் திறந்துட்டு சொல்லிருக்காரு மாதாஜி, சிம்பிளி லிவிங் ஹை திங்கிங் அப்படின்னு. அப்ப கூட இந்த சிம்பிளி திங்கிங் கூட பேசிக்கலி அவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்குமே. அப்போ எல்லாத்தையும் வேண்டாம் ஒதுக்கிட்டு சிம்பிளா வெறும் கஞ்சியை குடிச்சுட்டு வேலை பண்ணிட்டு இருக்காரு. எத்தனை எழுதியிருக்காரு. எழுதுறத பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. 2 மணி நேரம் தான் தூங்குவாராம் அவர் வந்து. ரொம்ப நிறைய, அதாவது ஃபர்ஸ்ட் கேண்டோ வந்து பாத்தீங்கன்னா பெருசா இருக்கும் இல்லையா? அப்ப அவருக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்துதான். நம்ம அடுத்த கேண்டோ எல்லாம் எழுதுமா இல்லையான்றதுக்காக ஃபர்ஸ்ட் கேண்டோ ரொம்ப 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 டீடைலா எழுதினார் அவர் வந்து. ஓகே, அதுக்கப்புறம் he continued till I think ஏதாவது ஒரு புஸ்தகத்தை எடுத்து நீங்க அதை வந்து மீனிங் பண்ணி இது பண்ணி எழுதுறதுக்கு உங்களுக்கு நமக்கு பொறுமையும் இல்ல, அக்கறை இல்லவே இல்லை. இப்ப எல்லாத்தையும் என்னமோ கூகுள் பண்றோம், அது